Krishna. நம்ம வந்து இப்போ இஸ்கான் மங்களூரோட டெய்லியை வந்து சேவிச்சுட்டு நல்லா நம்ம என்னெல்லாம் படிக்கிறோமோ நல்லா புரிஞ்சுட்டு அது போல நம்ம வாழ்க்கையில நடத்திக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுவோம். அப்புறம் நம்ம வந்து இப்போ இதுக்கு போனோம். செகண்ட் நம்ம வந்து இதுல இருக்கும். சோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா செகண்ட் செக்ஷன். முதல்ல நேத்துக்கெல்லாம் செக்ஷன் நம்ம பிரிச்சிருந்தா இல்லையா? இப்ப 5.6 வரைக்கும் பார்த்தாச்சு. செகண்ட்ல என்ன பார்க்க போறோம்? 5.7ல இருந்து 12 ஸ்லோகா வரைக்கும் 5 ஸ்லோகா 6 ஸ்லோகா பார்க்க போறோம். சோ அதுல என்ன பார்க்க போறோம்? ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்ம யோகா. ஆல்ரெடி தெரியும் நமக்கு நிஷ்காம கர்ம யோகானா என்ன தெரியும், ஆனா அது எப்படி பண்ணணும் அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். One performing நிஷ்காம கர்ம யோகா identifies neither with his body. The body இருக்குன்னே அவளுக்கு வந்து நினைவு இருக்காது. Always they do for Krishna. அப்ப வந்து நம்ம உடம்பால உழைச்சாலும் என்னோட நான் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த போதமே இருக்கு, அந்த ஒரு நினைவே இருக்காது அவங்களுக்கு. Nor the activities that his body performs. அதான் அவங்க பாடியால பண்றாங்க, நான் என் உடம்ப வச்சு பண்றேன், என் கையால பண்றேன், அந்த மாதிரி ஒண்ணுமே என்ன இருக்காது. அவங்க பகவான் பண்ண என்ன ஆயிடும், அவ ஃபுல்லா பகவானோட இதுலயே லயிச்சுன்னு இருப்பாங்க. Working with detachment, performance of Nishkama Karma Yoga, Bhagavad Gita. When performing Nishkama Karma Yoga, identical Odedam Tulu vandirukku. Why is it repeated? Yeah. அதான் கொஞ்சம் ரிப்பீட் ஆயிருக்கு. செகண்ட் லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சோ நெய்தர் வித் ஹிஸ் பாடி, அவர் வந்து பண்ணுறது அவர் உடம்பால பண்றான்னு சொல்லிட்டு நினைவே இருக்காது. நார் த ஆக்டிவிட்டிஸ் தட் ஹிஸ் பாடி பெர்ஃபார்ம். மீன்ஸ் அதான் அவர் பண்றார், அவரோட உடம்பு பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நினைப்பே இல்லாம அவர் பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாம் பகவான் பண்ணி பண்றேன் அப்படின்னு. ஆனா எப்படி என் உடம்பால பண்றேன் அந்த எண்ணம் கூட இருக்காது அவருக்கு. பை ஹிஸ் டிட்டாச்ட் ஆக்ஷன் ஹி இஸ் ஃப்ரீட் ஃப்ரம் தி ஆக்டிவிட்டி. அந்த மாதிரி ஒரு டிட்டாச் மென்டாலிட்டி. அவர் பண்றாரு அந்த நினைப்பு கூட இல்ல, பகவானுக்கு வேண்டி பண்றோம், நான் பண்றேன் பகவானுக்கு வேண்டி, அந்த நினைப்பு கூட இல்லையா. டோட்டலி சரண்டர்ட் பண்ணிட்டே இருக்கலாம் அப்படி. சோ அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கும் போது அவருக்கு வந்து ரிலாக்ஷன், அதோட என்ன புண்ணியம், அந்த புண்ணியம் கூட வராது. சோ இப்ப அந்த மாதிரி ஆக்ஷன் என்ன ஆயிடும், இது சகாம இது சாரி அகர்மா அந்த இதுல வரும். ஓகே, நிஷ்காம கர்ம யோகான்னா என்னது? பர்ஃபெக்ட் நாலேஜ். ஐ எம் நாட் மெட்டீரியல் பாடி, I am soul, part and parcel of supreme body. நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னது, நான்ங்கிறது இந்த பாடி உடம்பு இல்லை, நான்ங்கிறது யாரு, இந்த சோல். இது எம்போடிட் இந்த நம்ம பாடிக்குள்ள அந்த ஒரு சோல் உட்கார்ந்து இல்லையா, அதுதான் நான், நிஜம் நான் அதுதான். இது மேல இருக்கிறது என்னது, வெறும் கவர் அப்படின்னு. அப்புறம் நான் யாரு, நான் வந்து சோல் தான். நான் வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் சுப்ரீம். நான் வந்து எங்கிருந்து வந்திருக்கோம், நம்ம எல்லாரும் ஒவ்வொரு எங்கிருந்து வந்திருக்கோம், பகவான்கிட்ட தான் வந்திருக்கோம். சோ இந்த ஃபயர் அதோட எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஒரு இடத்துல நல்லா நெருப்பு எரியறது. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சைலன்ஸ், சைலண்ட்ல எல்லாரும் சைலண்ட். அப்போ நெருப்பு ஒரு இடத்துல நல்லா நெருப்பு எரியறது. அது எப்படி இருக்கும், சூடா இருக்கும் இல்லையா, தொட்டா அப்படி சுற்றும். அதோட தீப்பொறி மேல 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 பார்த்தா ஒரு தீப்பொறி பறந்துருக்கும், அதுவும் சுடும் இல்லையா. அந்த மாதிரி தீப்பொறியும் சுடும், ஃபயர் எக்ஸாக்ட்லி ஒரு நெருப்பு எரியறது அதுவும் சுடதான் செய்யும். அப்ப என்ன டிஃபரன்ஸ், குவான்டிட்டியில தான் டிஃபரன்ஸ். இந்த ஃபயர் வந்து பெருசா இருக்கும், நிறைய இருக்கு குவான்டிட்டி, தீப்பொறி சின்னதா தான் இருக்கும். இப்ப இந்த மத்தாப்பூ எல்லாம் இருக்கும்போது அது ஸ்கின்ல பட்டா கூட நமக்கு வந்து பொள்ளிடும், இதாயிடும், கொப்பளம் எல்லாம் வந்துடும் இல்லையா, ஏன்னா அந்த அந்த சூடு இருக்கும் அதுல. சோ அந்த குவாலிட்டி சேம், ஒன்லி குவான்டிட்டி டிஃபரன்ஸ். அதே போல பகவானோட என்னது, அதே அம்சம் நம்மகிட்டயும் இருக்கு, பகவானோட எல்லா குணாதிசயங்கள் நம்மகிட்டயும் இருக்கு. ஆனா நமக்கு இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் மறைஞ்சு நம்ம வந்து தமோ குணம், ரஜோ குணம் அதெல்லாம் அதுல உழண்டு இருக்கிறதுனால நம்ம மறந்து போயிடும். இல்லாட்டா we are basically பகவானோட அந்த குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு. So we are all part and parcel. அப்படின்னா என்னது, அவரோட ஒரு அங்கம், பகவானோட ஒரு அங்கம் தான் நாம என்ன அங்கதான் வந்திருக்கோம் நம்ம. சோ நம்ம எல்லாம் பகவானோட அங்கம். அதனால எப்பவுமே நம்ம கிட்ட நல்ல குணம் இருக்கான். பட் அதை வந்து நமக்கு உபயோகப்படுத்த தெரியாம போய் திருட்டு பண்றது நம்மள சொல்றேன்.
எல்லா ஹியூமன் பீயிங், எல்லாம் இருக்கிற ஜீவராசிகள் எல்லாரோடும் சேர்த்து சொல்றேன் நான். இப்ப எல்லாம் எவ்வளவு கொள்ளை எல்லாம் நடக்கிறது இல்லையா? அப்ப அவனா ஏன் பண்றா தெரியறது இல்லை அவளுக்கு. தேர் ஆல்சோ பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்து என்னது, இதுதான் பர்ஃபெக்ட் நாலேஜ். டு நோ ஆல் திஸ், இதெல்லாம் தெரியறதுதான் பர்ஃபெக்ட் நாலேஜ். இல்ல எனக்கு சயின்ஸ் தெரியும், ஜியோகிராஃபி தெரியும், ஹிஸ்டரி, அதெல்லாம் நாலேஜே கிடையாது. கீதா, பகவத்கீதாவோட சயின்ஸ் அது புரிஞ்சுட்டா தட் இஸ் த பெஸ்ட் நாலேஜ். அப்புறம் செகண்ட் என்ன கொடுத்துருக்கு, ஐ வாண்ட் டு ரெண்டர் சர்வீஸ் டு ஹிம். We are always a servitor of Lord. அப்படின்னா நான் எப்பவுமே சேவகன். யாரோடு? பகவானுக்கு நான் சேவை பண்ணுவேன். எங்க இருந்தாலும் பகவான் கோலோக விருந்தாவனம் போனாலும் நமக்கு என்ன அங்க வேலை, ஆஹா அங்க போயாச்சு, இனிமே நமக்கு என்ன கர்மா இல்லை, ஒண்ணும் இல்லை, நம்ம என்ன பண்ணணும், அங்க போனாலும் பகவானுக்கு சேவை தான் பண்ணிட்டு இருப்போமா. அங்க வந்து எந்த நேரமும் வெளிச்சம் இருக்குமா, இருட்டே இருக்காது. இந்த உலகம் எப்படி, இது இருட்டு, இந்த உலகமே இருட்டுதான். ஆனா ஏன் பிரைட்டா இருக்கு? பிகாஸ் ஆஃப் சன். சூரிய வெளிச்சம் வர்றதுனால வெளிச்சம் வருது. சூரியன் மறைஞ்சு வேறொரு இப்படி உருண்டியா இருக்கிறதுனால வேறொரு இடத்துக்கு அந்த சூரியன் அப்படி மூவ் ஆயிட்டு இருக்காரு. சூரிய மூவால அர்த்து. அப்ப இப்படி வரும்போது என்ன ஆயிடுது, இது சன் எங்க இருந்துன்னா நம்ம இந்தியா இங்க இருக்குன்னா என்ன ஆயிடும், நமக்கு இருட்டு தான் தெரியாது. ஏன் இருட்டு தெரியாது? ஏன்னா நம்ம இந்த பௌதிக உலகம் இருட்டு தான். ஒன்றி இந்த சூரியனோ சந்திரனோ வந்தாதான் கொஞ்சம் பிரகாசம் வருது இங்க. சோ அதுல வந்து இருட்டுல நம்ம எல்லாம் துக்கத்துல, இந்த இடமே அந்த மாதிரி துக்காலயம் சாஸ்வதம் இப்படி எல்லாம் தான் கொடுத்துருக்கு இதுலயே. சோ தட் இஸ் ப்ரூவ்டு. சோ இந்த அப்ப நமக்கு என்ன பண்ணணும், எந்த நேரம் நம்ம பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நமக்கு என்ன, இந்த உலகத்துல இருந்து கோலோக விருந்தாவனுக்கு போயிடுச்சுன்னா அங்க எந்த நேரமும் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கலாம், பகவானும் கூட இருப்பார். அண்ட் அந்த இடத்துல ஒரு இருட்டு இருக்காது. அப்படியெல்லாம் வரும். இந்த அடுத்த ஸ்லோகத்துல எல்லாம் வரும். ஓகே, தென் ஐ வில் ஒர்க் இன் அ டிட்டாச்டு ஸ்பிரிட். என்ன வேலை பண்ணாலும் பகவானுக்கு பண்ணா கூட நான் பண்ணினேன், அது எனக்கு அதனால புண்ணியம் வரும், அந்த மாதிரி எண்ணத்திலேயே பண்ணக்கூடாது. காலையில இருந்து நம்ம பாக்கி உள்ள வேலை எப்படி நம்ம டியூட்டியா நினைச்சிட்டு பண்றோமோ அது போல பகவான் நாம ஜபம் பண்றது, காத்தால ஆரத்தி மங்கள ஆரத்தி பாக்குறது, இல்ல பக்கத்துல இஸ்கான் கோயில் இருந்தா தாராளம் அங்க போயிட்டு கூட அட்டென்ட் பண்ணலாம். இப்ப நமக்கு அந்த எனக்கு இங்க இல்ல, ரொம்ப பக்கம் இல்ல, எனக்கு டிராவல் பண்ணி ஒரு 1.5 மணிக்கு இருக்கும் அந்த கோயில் போறதுக்கு. ஜூஹு இஸ்கான் சொல்லுவா, ரொம்ப ஃபேமஸ் பாம்பேல. ஜூஹு இஸ்கான் ரொம்ப ஃபேமஸ். அங்க போனேன்னா எனக்கு இங்க இருந்து கொஞ்சம் தூரம் உண்டு. சோ ஐ எம் நெவர் கான், இது வரைக்கும் நான் போனது இல்லை, போகணும்னு ஆசை இருக்கு. சோ என்னன்னாக்கா நினைச்சா போக முடியாது இல்லையா? நம்ம வந்து அப்ப கோயில் போனோம்னா குளிக்கணும், அதுக்கு ஒரு 1/2 hour முன்னாடி ரெடி ஆகணும், அப்புறம் டிராவல், அப்புறம் அங்க போகணும். அது இப்ப அப்படி இல்லையே, காலையில இருந்துட்டு இப்போ ஒரு ப்ரஷ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிட்டு கூட நம்ம வந்து காலையில வந்து பாத்துடலாம், 4:30 மணிக்கு மங்களாரத்தி பார்க்கலாம். சோ இதெல்லாம் இட் ஷுட் பிகம் ஒரு பார்ட் ஆஃப் அவர் லைஃப். சோ நம்ம இதெல்லாம் எப்படி பண்றோம், இன்னும் டிட்டாச் ஸ்பிரிட். நான் பண்றேன், ஓகே இதுதான் என்னோட காலையில நான் அந்த அலாம் வைக்கிறேன், நான் இந்த டைம் பாக்குறேன், அப்படி அந்த டைம்ல நான் ஜபம் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு நம்மளோட லைஃப்ல ஒன் ஆஃப் த ஆக்டிவிட்டிஸா அது ஒரு தோணும். So who is the நிஷ்காம கர்ம யோகி? யார் இது? அந்த பண்றவர் பேரு யோகி. இந்த நிஷ்காம கர்ம யோகி யாரு? Who are you? I am a servant of God. யாரு? நம்ம எல்லாம் தான். நம்ம வந்து பகவானுக்கு வேண்டி பண்ணும்போது we all become நிஷ்காம கர்ம யோகி. So who are you? நம்ம எல்லாம் யாரு? எவ்ரிபடி. நீங்க நாங்க இந்த பகவத்கீதா அட்டென்ட் பண்றவா மாத்திரம் இல்லை, எனிபடி. அது ஹியூமன் பீங்கா பிறந்ததுனால we are able to do it. இதே நம்ம ஒரு மரமா இப்ப இந்த நம்ம சோல் வந்து ஒரு மரத்தோட இதை எடுத்துன்னு கொடுத்து இல்ல ஒரு பூச்சியோட உருவம் எடுத்துட்டுனா அவளுக்கெல்லாம் பண்ண முடியாது. நம்ம லக்ஷலி அந்த ஜென்மம் எல்லாம் எல்லாம் முடிச்சிருப்போம். நம்ம புழு பூச்சி பன்னி குதிரை எல்லாம் முடிச்சுடுத்து இப்ப வந்திருக்கோம் ஹியூமன் பீங்கா. ஆனா இந்த ஹியூமன் பீங்ல வந்து இப்ப ரியலைஸ் பண்ணிருக்கோம், ஐயோ ஓஹோ அந்த மாதிரி கோலோக பிருந்தாவனம் இருக்கா, போனமே அப்படின்னு. இது இப்ப ஒரு பூச்சிக்கும் ஒரு கழுதைக்கும் ஒரு காத்துல ஒரு நாய் வளர்த்தி ஒரு கோழி வளர்த்துறோம், ஆடு வளர்த்துறோம், அதுக்கு என்னதான் சொல்லி கொடுத்தாலும் நம்மளை பார்த்தும் தான் இருக்கும், அதுக்கு தெரியாது, மனசுல இருக்குமா இருக்கும், ஐயோ நம்மளும் சொல்லணும், ஆனா வராது. சோ நமக்கு வந்து we are very lucky that நம்ம வந்து ஹியூமன் பீங்கா இருக்கும். அப்ப நம்ம ஃபுல்லா இதை யூட்டிலைஸ் பண்ணோம். சோ ஆனா என்னது, நான் we are always a servant of God. அது ஒண்ணு நினைச்சுக்கணும். சோ what work do you do? அப்ப நம்ம என்ன வேலை பண்ணோம்? Work allotted by God. பகவான் என்ன வேலை கொடுத்துருப்பானோ அது பண்ணோம். அர்ஜுனா என்ன பண்ணார்? சரணடைஞ்சுட்டார் இல்லையா? என்னால முடியாதுன்னு ஓடி போல, என்ன சொன்னா, என்னால் முடியலை, நீங்க சொல்லுங்க, என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க, அது போல பண்றேன், அந்த மாதிரி சரணடைஞ்சுட்டார். அதுபோல நம்ம என்ன பண்ணோம், பகவான் என்ன சொல்றாரோ அந்த இது பண்ணோம். எப்படி தெரியும் பகவான் நம்ம முன்னாடி இல்லையேனாக்கா? நம்ம டியூட்டி இருக்கே, நமக்கு என்ன டியூட்டின்னு இருக்கோ, வீட்டுல பண்ற டியூட்டியா இருக்கட்டும் இல்ல வேலைக்கு போற டியூட்டியா இருக்கட்டும், அந்த டியூட்டி கரெக்டா நம்ம பண்ணிட்டு வந்தாலே we are doing as per what. ஏன்னா பகவான் ஒருத்தருக்கு முன்னாடி நின்று இதை பண்ண அதை பண்ணி சொல்றதுக்குலாம் வராது முடியாது. அவர் அது போல ஒரு இது காட்டி கொடுத்துடுவார். அந்த மாதிரி ஒரு வீடு இருக்கும், இல்ல ஒரு வேலை கொடுத்திருப்பார், அதெல்லாம் பண்ணணும் அந்த மாதிரி. சோ அந்த வேலை நம்ம நல்லா பண்ணணும், ஆனா மனசுல எப்பவும் பகவான் நினைக்கணும். சோ how do you do that work? அந்த வேலையை எப்படி பண்ணா, I work hard with sincerity. ரொம்ப நான் இது என்ன சொல்லுவாங்க, ஹிந்தி வேர்ட்ஸ் வரும், தில் லகாக்கே, என்ன சொல்லுவா, ரொம்ப மனசு இருத்தி நம்ம வந்து வேலை பண்றோம். எந்த வேலை கொடுத்தாலும் நல்ல டெடிகேஷனோட, டு மை பெஸ்ட் எபிலிட்டி, நம்மளால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்ம வந்து உழைக்கிறோம் நம்ம.
So what do you do with the result? I hand over to God. அப்ப என்ன பண்றோம் நம்ம? Sorry. ஓகே. அப்ப நம்ம அவ்வளவு வேலை பண்றோமே, சின்சியரா பண்றோம், டெடிகேட்டடா பண்றோம், எல்லாம் பண்றோம். அப்ப அந்த ரிசல்ட் வரும் இல்லையா, ஏதாவது ஒரு இது வரும். அது என்ன பண்ணுவோம்? அது நமக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அதை நான் வந்து ஐ ஹேண்ட் இட் ஓவர் டு காட். ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் நிஷ்காம கர்ம யோகா. நம்ம அது பலனுக்கு நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. ஓகே. ஸோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அண்ட் பாடிலி கான்சியஸ்னஸ், இது பகவத்கீதா 5.12 கொடுத்துருக்கு. ஸ்டெடிலி டிவோட்டட் சோல் ஆஃபர்ஸ் த ரிசல்ட் டு மீ. என்ன சொல்றாரு பகவான்? யார் இந்த மாதிரி நல்ல டிவோட்டட் சோல், நல்ல பூஜை பண்ண, எல்லாம் எனக்கு வேண்டி ஜபா பண்றது சரி, எல்லாமே பண்றது எல்லாமே எனக்கு வேண்டி என்ன அர்த்தம்? அதோட பலன் எல்லாம் அவரோட எதிர்பார்க்கறது இல்லை, அதெல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம், அந்த மாதிரி நினைக்கிறான் சொல்லிட்டு 5.12 சொல்லியிருக்காரு. அப்புறம் others are greedy for the fruits of labor result in entanglement. யாரு வந்து பகவானுக்கு வேண்டி பண்றாலும் அவன் நிம்மதியா இருப்பான். ஒரு இந்த ஆள மாதிரி ஒன்னும் அவரை வந்து இதே இருக்காது, ஒன்னும் அதனால எதிர்பார்ப்பு இருக்காது. எதிர்பார்ப்பு இருந்தா என்ன ஆகும்? அது முடியல எனக்கா ஒரு வருத்தம், கோபம் எல்லாம் வரும். அவருக்கு அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. இவர் என்னது, நான் பண்ற வேலைக்கு எனக்கு கூலி வேணும், கரெக்டா எனக்கு வரதா அதுவும் எண்ணி பார்த்து கரெக்டா வாங்கிப்பார். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது others are greedy for the fruits of the labor. நம்ம வேலை பண்றதுக்கு கரெக்டா அந்த ஒரு பைசா கம்மியில, ஒரு ரூபா கம்மியில கரெக்டா வாங்கிப்பார் அந்த மாதிரி. சோ அது என்ன, அது எதுல கொண்டு போய் விடும்? என்டாங்கிள்மெண்ட், பந்தப்படுத்திடும். அதுல இந்த நிறைய இருக்கும். அதுல வந்து கோபம், தாபம், அது ஒரு இதே இருக்கு, ஒரு ஸ்லோகமே இருக்கு, அது எதுல கொண்டு போய் விடும். சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே. 5.7 துர்கா மாதாஜி படிக்கிறீங்களா? டிராவல்ல இருக்கீங்களே? எஸ் மாதாஜி, நான் துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிங்க. 5.7 பின்னாடி சத்தம் கேட்கும். முடிஞ்சா படிங்கோ, இல்லாட்டா நெக்ஸ்ட் மங்களா கல்பனா மாதாஜி ட்ரை பண்ணட்டா மாதாஜி? பண்ணுங்க முடிஞ்சதா பண்ணுங்க. யோக யுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியா சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வான் அபினா லிப்யதே. மீனிங் படிக்க முடியுமா? எஸ் மாதாஜி. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தியுடன் செயல்படும் தூய ஆத்மா அனைவருக்கும் பிரியமானவன். அனைவரும் அவனுக்கு பிரியமானவர்கள். எப்போதும் செயலில் ஈடுபட்டுள்ள போதிலும் அத்தகைய மனிதன் பந்தப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க என்ன பஸ்லயா இருக்கீங்க மாதாஜி? பஸ்லயா டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க? கார்ல தான் மாதாஜி. ஓகே ஓகே. அதனால படிக்க முடியும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டா இருந்தா எல்லாரையுமே பக்தி மார்க்கத்தை கொண்டு வந்துருக்கோம் சொல்றதா இருந்தேன். அந்த மாதிரி படிக்கிறேன். 2 பேரும் கூட்டிட்டு வந்தாங்க. பப்ளிசிட்டி ஆயிடும் இல்லையா, அதுக்கு சொல்றேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. So one who works in devotion, அந்த மாதிரி டிவோட்டடா வேலை பண்றவங்க, who is pure soul and who controls his mind and senses, he is dear to everyone. அந்த மாதிரி ஒரு நல்ல டிவோட்டட் இவர் இருந்ததுனாக்க என்னது, ஒரு என்னது, அந்த மாதிரி ஒரு பயஸ் சோல், ரொம்ப டிவோட்டடா வேலை பண்ணுவா, அதுக்கு ஒன்னும் எதிர்பார்ப்பு இல்லாம அந்த மாதிரி வேலை பண்றவா எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த மாதிரி நல்ல எண்ணம் உள்ளவாள எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் எவ்ரி ஒன் இஸ் டியர் டு ஹிம். அவருக்கு எல்லாரையும் பிடிக்கும். வேற யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும் இவரை வந்து நல்லா பிடிச்சு வரும். ரொம்ப நல்ல ஆளா இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பெருமையா பேசுவாங்க. Though always working, such a man is never entangled. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பண்ணுவார், எல்லா வேலையும் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா அவர் மனசுல வந்து அந்த இது இருக்காது, பந்தம் இருக்காது. வந்து நான் இவ்வளவு வேலை பண்ணேன்னு எனக்கு அவ்வளவு சம்பளம் வருமே, அதனால நான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஒரு தாட்டே இருக்காது. நான் பண்றது எல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம். வந்தா வரட்டும், வரலைன்னா வரல, சரி வந்ததா பகவானோட அனுகிரகம். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பகவானோட பேர்ல விட்டுடுவார். சோ அவருக்கு டென்ஷன் கிடையாது. ஓகே. நெக்ஸ்ட் 5.8 and 9 யார் படிக்க போறா மாதாஜி? கல்பனா. கல்பனா மாதாஜி படி. நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வவிதே பஷ்யன் ஸ்ருண்வன் ஸ்புருஷன் ஜிக்ரன் அஸ்னன் கஷ்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலவன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிமிஷன் கிருண்ணன் கிருஷ்ணன் கிருஷ்ணன் பிரலவன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிபிஷன் நபி இந்திரியாரேசு வர்த்தந்த இதி தாரயன். தெய்வீக உணர்வில் இருப்பவன் கேட்டல், பார்த்தல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் இவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றிலே
ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்பொழுதும் தனக்குள் அறிபவனாக இருக்கின்றான். ஏனெனில் பேசும் போதும் கழிக்கும் போதும் கண்களை மூடிக்கொண்டிருக்கும் போதும் பெரும்போதும் ஜடப்புலன்களையே அவற்றில் விஷயங்களுடன் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன என்றும் தான் அவற்றில் இன்றும் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்பொழுதும் அறிகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு என்ன சொல்றான், அவன் பார்க்கும் போதும் சரி, காதால கேட்டாலும் சரி, எதையாவது தொட்டாலும் சரி, நுகர்ந்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, இல்ல வேற எங்கேயாவது இப்படி நடந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல தூங்கினாலும் சரி, பிரீத்திங், இவன் சுவாசம் விடுறது கூட இது எல்லாமே அவன் பண்றான். ஆனா அவனுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே ஒரு இது தெரியாது. எல்லாம் பகவானோட செயல் நாம பண்றோம். அந்த மாதிரி இப்ப நான் ஒண்ணு சாப்பிடுறேன்னா அது பகவான் கொடுத்திருக்காரு, என்ன சாப்பிட வைக்கிறேன், நான் சாப்பிடுறேன். எதையாவது பார்த்தோம்னா எஸ் பகவானுடைய இது இருக்கு, நிமித்தம் இருக்கு, அந்த மாதிரி என்னை பார்க்க வைக்கிறார். நான் எதையாவது இப்ப அனுபவிக்கிறேன், ஸ்மெல்லு நல்ல ஒரு ஸ்மெல்லு வருது அப்படின்னா பகவான், ஆஹா நல்ல ஒரு ஸ்மெல் வருது, ஆஹா பகவான் எனக்கு அந்த மாதிரி ஒரு வழி விட்டுருக்கார், நல்ல ஸ்மெல்லு நான் இது பண்றேன். ஆனா தனக்கு வேண்டி அவர் திருப்தி, என்னோட சென்ஸை திருப்திப்படுத்துறது அந்த மாதிரி அவர் எண்ணமே இருக்காது. பிகாஸ் வைல் ஸ்பீக்கிங் இவாக்குவேட்டிங் டாய்லெட், நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாளைக்கு நான் இந்த கிளாஸ்லயே சொல்லியிருக்கேன், காலையில என்னன்னு நமக்கு டாய்லெட் போச்சுனாலே நமக்கு பெரிய கோடி நமஸ்காரம் பண்ணணுமா. ஏன்னா நம்ம சாப்பிடுற உணவு அது டைஜஸ்ட் ஆகி நல்லதெல்லாம் அந்த பிளட் சக் பண்ணி பாக்கி உள்ளது அந்த வேண்டாதது கரையணுமே, வெளியில போகணுமே. அது போலேன்னா என்ன ஆகும், பம்ப் பண்ணி எடுப்பான், அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணும். அப்போ நமக்கு என்னன்னாக்கா எதெல்லாம் வேண்டாதது பாடி விட்டு போனோம், அது நம்ம வேறவையா இருக்கட்டும், கண்ணீரா இருக்கட்டும், வாட்டவர் நம்ம உடம்பு விட்டு போறதெல்லாம் போகதான் வேணும். அது போலேன்னா அப்புறம் திரும்பி அதுக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன். அப்ப இதெல்லாம் ஒரு இதுக்கு நம்ம பகவான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும். எனக்கு எல்லாமே நல்லா உள்ள சிஸ்டம் கரெக்டா வேலை பண்றதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். சோ இந்த மாதிரி நம்ம எண்ணத்தை இருக்கணும். எது நடந்தாலும் பகவானோட செயல், பகவான் நம்மளோட இயக்கிற, நம்ம இதா போயிட்டு இருக்கு, நம்ம லைஃப் நல்லா போயிட்டு இருக்குன்னு. Because while speaking, evacuating, receiving and opening or closing his eyes, he always knows that only the material senses are engaged with their objects and that he is aloof from it. இவட்ட கண்ணு இருக்கு, அதனால அந்த கண்ணு பாக்குறது, மூக்கு இருக்கிறதுனால அது நுகர்றது, காது இருக்கிறதுனால கேட்கறது. ஆனா எனக்கு அதுக்கு ஒன்னும் சம்பந்தமே இல்லை. I am aloof from that. அப்படி இருக்கணுமா, அதுக்கெல்லாம் பெரிய ஞானியா இருக்கணும். நம்ம இப்ப பகவத்கீதை படிக்கணும், ஆஹா நன்னா இருக்கு கேட்கறதுக்கு, திரும்பி பேக் டு பெவிலியன் ஆயிடுவோம். நம்ம திரும்பி நம்ம உலகத்துக்கு போனப்பறம் என்ன ஆயிடும், நம்ம நம்ம இன்னும் பழகல, we are all not that, அந்த லெவலுக்கு நம்ம போனோம். அந்த மாதிரி போச்சுன்னா நமக்கு தான் விடுதலை, எல்லாத்துலயும் நம்ம விடுதலை ஆயிடும். ஒன்னும் நம்ம பந்தப்படுத்தாது. ரொம்ப நல்ல ஸ்லோகம் இது. ஏன்னா எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். என்னது, பஷ்யன் ஸ்ருண்பன் ஸ்பிருஷன் ஜிக்ரன் அஸ்னன் கச்சன் ஸ்வபஞ்சசன் பிரலபன் விஸ்வஜன் கிரண்ணன் உன்மிஷன் நிமிஷன் அப்பி. அப்படி ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஸ்லோகம். வெரி நைஸ். யா, நெக்ஸ்ட் யார் எடுக்கிறீங்க மாதாஜி? பிரபுஜி எடுக்க மாட்டார். இது யாரு? ஐ திங்க் இதுதான் கல்பனா மாதாஜி, மத்திய கல்பனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. கல்பனா எம். எஸ் மாதாஜி, நான் படிக்கவா மாதாஜி? ஃப்ரீயா இருக்கன்னா படிங்கோ. சரி மாதாஜி. பிரம்மண்யாதாய கர்மாணி சங்கம் தியாக்தவா கரோதி யக லிப்யதே ந பாபனே பாபேன பத்மபத்ரம் இவாம் பஸ்யா. கையில இல்ல மாதாஜி. ஓ சரி, அப்ப வேற யாரோ படிக்கட்டும். மீனிங் எம் கல்பனா மாதாஜி நீங்க படிங்க. மீனிங் தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். கேட்க மாட்டேங்கிறது எம் கல்பனா மாதாஜி. மாதாஜி ஜாயின் பண்ண இப்ப கேக்குதா? இது ரொம்ப கம்மியா தான் கேட்கறது. சொல்லுங்க கரெக்ட். பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரம புருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன். தாமரையில எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. வெரி நைஸ். உங்க ரொம்ப நல்லா படிக்கிறாள். ஆனா இன்னைக்கு வால்யூம் ப்ராப்ளம். அதர்வைஸ் ஐ டு என்ஜாய். நீங்க படிக்கிறது ரொம்ப கிளியரா இருக்கு. ரொம்ப மைக்ல எல்லாம் நீங்க அனௌன்ஸ் பண்ணுவீங்களோ உங்க ஸ்கூல்ல? ஸ்கூல் டீச்சரா இருக்கலாம். ஸ்கூல் டீச்சர். ஆனா அந்த மைக்ல எல்லாம் எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்றதுக்கெல்லாம் டீச்சர்ஸ் வருவாங்களே, ஒரு பிழை இருக்காது. கரெக்டா டக்கு டக்கு டக்குன்னு எனக்கே அதிசயம், எப்படி இவ்வளவு அழகா பேசுறாங்க. தமிழ் டீச்சரா தான் மாதாஜி இருக்கேன், அதனால தமிழோட படிக்கிற பழக்கம் கரெக்ட்.
Okay, Hare Krishna. Yeah. So என்ன சொல்லிருக்கு, one who performs his duty without attachment. நான் பண்றேன் அப்படியெல்லாம் இல்லை, என் காது இருக்கு அதனால கேட்கிறேன், மூக்கு இருக்கிறதுனால நுகர்றது, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி என்ன என்னது, சரண்டரிங் த ரிசல்ட்ஸ் அண்ட் டு த சுப்ரீம் லார்ட். ஏதாவது நம்ம செயல்ல ஏதாவது நமக்கு அது என்னது பெருமையோ, லாபமோ எது வந்தாலும் அதுவும் பகவானோட அர்ப்பணம். அர்ப்பணம்னா என்னது, இப்படி கையால கூட அந்த மாதிரி இல்லை, எண்ணம், நம்ம தாட்ஸ் அப்படி இருக்கணும். ஓ சரி, பகவான் வழிவிட்டு இருக்காரு, எனக்கு கிடைச்சது. ஓ பகவான் ஏதாவது லாஸ் ஆச்சுன்னா சரி, பகவானுக்கு இஷ்டம் இல்லை, அதான் லாஸ் ஆயிடும், அந்த மாதிரி எண்ணத்தை இருக்கணுமா. சோ அந்த மாதிரி இருந்ததுன்னா என்னது, such person is unaffected by sinful action. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, பாவ செயல்ல அவர் வந்து பந்தப்பட்டுக்க மாட்டார். ஆஸ் எப்படி லோட்டஸ் லீஃப்ல எப்படி தண்ணி இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அந்த தண்ணி வந்து அந்த லீஃப்ல ஒட்டவே செய்யாது, அப்படியே ஓடிட்டே இருக்கும், அது ஈரமே ஆகாது அந்த லீஃப். அந்த மாதிரி தாமரை இலையில எப்படி தண்ணி இருக்கும், அந்த மாதிரி நம்ம வந்து பட்டும் படாமலையும் விட்டேத்தியா, தட் இஸ் டிட்டாச்டா இருக்க பழகணும். நெக்ஸ்ட் இதுல வந்து பிரபுவோட இது இருக்கு, கேக்குறதா? வால்யூம் கம்மியா தான் இருக்கு மாதாஜி. கேக்கலைங்க மாதாஜி. நெக்ஸ்ட் எஸ், அது நடுவில் இருந்தது, சரி அதையும் கேட்டு விடலாம்னு சொல்லிட்டு தான் போட்டேன். 5.11 எம் கல்பனாக்கு அப்புறம் யார் மாதாஜி? மஞ்சளா இல்ல, யாரு அடுத்தது? கல்பனா மாதாஜி தான், எம் கல்பனா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. காயேன மானச புத்யா காயேன மானச புத்யா மாதாஜி, மனசா இது தமிழ்ல இருக்கு, சாரி மனசா தமிழ்ல புத்தகம் இருக்கு மாதாஜி, புத்தகத்தையும் பார்த்து படிச்சிருக்கேன். காயேன மானச புத்யா புத்யா கேவைலர் இந்திரியர் அபி யோகின கர்ம குர்வந்தி சங்கம் த்யாத்ம சுத்தயே. பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலங்களால் கூட செயல்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்லா கேட்டது, வாய்ஸ் நல்லா கேட்டது. மொபைலுக்கு வந்துட்டேன் மாதாஜி, சிஸ்டம்ல இருந்தேன், அதான் கேட்கல. ஓகே ஓகே. The yogi is abandoning attachment. யாரெல்லாம் இந்த மாதிரி யோகிகள், யாரெல்லாம் இந்த மாதிரி பற்றுதல்ல இருந்து விடுதலை ஆகி இது ஒண்ணு நம்ம செயல் இல்ல, நம்ம இல்ல அப்படிங்கிறது பண்றோம், அந்த மாதிரி எண்ணறவங்க என்பது act with body, mind, intelligence and even with the senses only for the purpose of purification. அவங்க கையால எல்லாம் பண்ணுவாங்க, காலால எல்லாம் பண்ணுவாங்க, எல்லா வேலையும் பண்ணுவாங்க, ஆனா மனசார எப்படி இருக்கவங்க, இது ஒன்லி இது என்னோட வந்து நான் என் கையால பண்றேன், எல்லாம் எங்க வாயால பேசுறேன், எல்லா ஆக்டிவிட்டி பண்ணுவேன், ஆனா அதெல்லாம் நான் என்னத்துக்கு பண்றேன், நாட் வித் எனி அதர் இன்டென்ஷன், என்னோட திருப்திக்காக நான் பண்ணல, இல்ல பகவானோட திருப்திக்காக, அண்ட் ஒன்லி ஃபார் த பர்பஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன், பகவானுக்கு வேண்டி அந்த சேவ் பண்றேன், அந்த ஒரு எண்ணத்தை தான் பண்ணுவார் அவர். ஓகே நெக்ஸ்ட். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? நிவேதிதா மாதாஜி. நிவேதிதா மாதாஜி. யுக்த கர்ம பலம் த்யக்த்வா சாந்திம் ஆப்னோதி நைஷ்டிகீம் அயுக்த காம காரேன பலே சக்தோ நிபத்யதே. பக்தியில் உறுதியாக உள்ள ஆத்மா எல்லா செயல்களின் பலனையும் எனக்கே அர்ப்பணிப்பதால் பூரண அமைதியை அடைகிறான். ஆனால் தெய்வீகத்துடன் இணையாதவனோ தனது முயற்சியின் பலனை அனுபவிக்கும் பேராசையால் மந்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
So that steadily devoted soul, அந்த மாதிரி ஒரு நல்ல டிவோட்டட் soul. இப்போ ஒரு காட்டியிருக்கா இல்லையா, ஒரு யோகிய காட்டியிருக்கா. என்ன பண்றா, கிருஷ்ணாவுக்கு அதெல்லாம் அர்ப்பணம் பண்ணி, இந்த கையில துளசி இருக்கு, சின்ன குட்டி கிருஷ்ணா வச்சு எல்லாம் பூஜை எல்லாம் பண்ணி, அந்த மாதிரி எந்த நேரமும் டிவோட்டட். ஓகே, ஸ்டெடிலி டிவோட்டட் சோல் அட்டைன்ஸ் அன்அடல்ட்ரேட்டட் பீஸ். எந்த நேரமும் அவருக்கு பண்ணும்போது என்ன இருக்கும், அவருக்கு ஒரு பீஸ், சாந்தி இருக்கும். அவருக்கு வந்து அன்அடல்ட்ரேட்டட் ஒரு அதுல கலப்படமே இருக்காது. சாந்தினா அது பூர்ண சாந்தியா, வேற ஒரு இதுவும் அதுல கலப்படம் இல்லாத சாந்தி. Because he offers the result of all activities to me. அப்படி என்ன பண்றாளோ அதெல்லாம் என்னோட திருப்திக்கு வேண்டி பண்றாரு. அவருக்கு திருப்தி ஆகுது இல்லை. இதெல்லாம் பண்ணனாலே ஆஹா எனக்கு நான் இவ்வளவு எல்லாம் பண்ணினேன்னு சொல்லிட்டு அந்த திருப்தி அவருக்கு இல்லை. என்னோட டியூட்டி நான் பண்றேன், பகவானுக்கு வேண்டி பண்றேன். ஐயோ பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணமே, அவருக்கு பசிக்குமே, ஐயோ அவருக்கு நல்ல இது என்னது ஆகாரம் கொடுக்கணும், அவருக்கு நல்ல உடையெல்லாம் உடுத்தி அந்த மாதிரி எல்லாம் பூவெல்லாம் சமர்ப்பிச்சு அதெல்லாம் பண்ணும்போது பகவானுக்கு வேண்டி நம்ம பண்றோம். அந்த எண்ணத்தை பண்ணும்போது என்னதுன்னாக்கா, அவர் வந்து he offers everything, all the results of activities to me. Whereas a person, இந்த மாதிரி ஒரு ஆளு, whereas a person who is not in union with divine, பகவானை நினைக்காம அந்த மாதிரி இருக்கிறவன, எனக்கு டேஸ்ட் பிடிக்கும் அதனால வெட்டி குத்தி சாப்பிடுவோம், அவனுக்கு பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு சாப்பிடறான். பகவானுக்கு எல்லாம் ஒன்னா, ஏன்னா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் பகவான் கொடுக்க முடியாது. அப்ப கொடுக்காத ஐட்டம் நம்ம சாப்பிட்டாலும் என்னது, பாவ செயல் தான் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. So one who is not in that, whereas a person who is not in union with divine, who is greedy for the fruits of his labor, becomes entangled. அதுல என்னன்னாக்கா, நமக்கு இந்த ஜென்மத்துல நம்ம இந்த மாதிரி கண்டதையும் சாப்பிட்டு எதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சாப்பிட்டு இருந்தோம்னா, பகவான் என்ன நினைக்கிறான், அடுத்த ஓகே உனக்கு எல்லாம் சாப்பிட பிடிக்கலையா, எது பார்த்தாலும் நமக்கு சாப்பிடணும்னு தோணுது இல்லையா, அப்ப நான் நல்லா உனக்கு அருள் புரியறேன். என்னது, அடுத்த ஜென்மம் நீ பண்ணியா போ, பண்ணினா என்னது, அது எல்லாம் சாப்பிடும் தெரியும் இல்லையா, அதை நான் ஓப்பனா சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி நமக்கு வந்து லைஃப் கொடுத்துருவாங்க. ஏன்னா உனக்கு தான் எல்லாம் சாப்பிட பிடிக்குமே, அப்ப அந்த மாதிரி ஒரு லைஃப் நான் கொடுத்து. அதனால தான் நான் சொல்றேன், நம்ம இப்ப என்ன ஜென்மம் எடுக்கிறோமோ, எந்த மாதிரி ஒரு உருவம் எடுக்கிறோமோ, அதெல்லாம் நம்ம பூர்வ ஜென்மத்துல நம்ம என்ன மாதிரி ஆசைப்பட்டோமோ அதனாலதான் இப்ப இந்த உருவம் எடுத்திருக்கோம். நம்ம கர்மானாலதான் நம்ம வந்து இந்த வீட்டுல பிறந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு உருவம் எடுத்திருக்கோம்னா இட் இஸ் ஆல் பிகாஸ் ஆஃப் கர்மா. பகவான் என்னை ஏன் படைச்சாருன்னா, பகவான் உசிறு தான், இந்த சோல் தான் கொடுத்திருக்காரு தவிர பாக்கி எல்லாம் நம்ம பக்கத்துல இருக்கிற சரௌண்டிங் இஸ் ஆல் பகவான் ஒண்ணுமே பண்ணல. நம்மளோட கர்மா பிரகாரம் நமக்கு அதெல்லாம் வந்து வரும். அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம இந்த மாதிரி கண்டதெல்லாம் சாப்பிடுறவங்க இருக்காங்க. எது பார்த்தாலும் நல்லா டேஸ்டியா சாப்பிடணும், அந்த மாதிரி எல்லாம் எது வேணா சாப்பிடுவாங்க. நம்ம இந்த சைனீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பறக்கிறது ஊறுறது எல்லாமே சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் அடுத்த ஜென்மம் என்னது, இந்த மாதிரி ஒரு பண்ணியா இது கிடைக்கும் அப்படின்னு பகவத்கீதால கொடுத்துருக்காங்க. ஓகே, மிருகாவோட ஸ்டோரி உங்களுக்கு தெரியுமா என்ன தெரியாது. So I'll just state that. மிருகாங்கிற ஒரு மகாராஜா, ஒரு இவர் இருந்தார், ராஜா இருந்தார். ரொம்ப நல்ல இவர் தான், நல்ல ஒரு என்னது தான தர்மம் பண்றவர் எல்லாம் ரொம்ப இது. அப்போ மீது எல்லாருக்கும் இதெல்லாம் கொடுப்பா, பசுமாடு எல்லாம் ஒரு வாட்டி என்ன எடுத்துன்னா யாகம் எல்லாம் பண்ணி எல்லாருக்கும் வந்து புது பசுமாடு எல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற வந்த பண்டிதாக்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. So வந்து கிங் மிருகா fond of performing fruitive activities, sacrifices and charity. என்ன எடுத்துன்னா, இவர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கும் போது, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டோரி சொல்றேன் அப்புறம் அதை படிக்கணும். அப்போ என்ன எடுத்துன்னா, இந்த ஒருத்தர லைன்ல நின்று கொண்டு போயிட்டு இருந்தா 100 இது மாடு அப்படி இப்படின்னா கொடுக்கும்போது, ஒருத்தர் வந்து லைன்ல நின்று ஒருத்தரை கொண்டு போயிட்டு எல்லாம் ஆச்சு. அதுல என்ன எடுத்துன்னா, அந்த மாடு ஒருத்தர் கொண்டு போன மாடு, இந்த 100 இருக்கிற மாடு ஒரு மாடு மாத்திரம் திரும்பி வந்து கொடுத்து, இந்த இவரோட பேலஸ்க்கே வந்து கொடுத்து, இந்த மாளிகைக்கே வந்து கொடுத்து. அது இவருக்கு தெரியாது. இவ்வளவு மாட்டுல அவர் என்ன கவுண்டா பண்ணிட்டு இருக்காரு, யாருக்கு எதெல்லாம் கொடுத்தோன்னு அவருக்கு எல்லாம் தெரியும். மாடு பாக்கிறதுலாம் சேமா இருக்கா, அது வந்து திரும்பி இந்த மாளிகைக்கே வந்துருக்கு, அது அவருக்கு தெரியாது. அடுத்த நாளே இந்த மாதிரி தான தர்மம் பண்ணும்போது திரும்பி அந்த மாடியை எடுத்து தானமா கொடுக்குறாரு வேறொரு பண்டிதாருக்கு. இது என்ன எடுத்துன்னா, நேத்துக்கு கொடுத்த அந்த ஆள் வந்து பாக்குறாங்க, இது 99 தானே இருக்கு, அப்ப எனக்கு கொடுத்த அந்த 100 மாட்டுல ஒண்ணு கம்மி குறைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவர் தேடிட்டு வர்றாரு. தேடின்னு வரும்போது இந்த மாடு அடுத்த நாளைக்கு அவருடைய மாடு வேற யாருக்கோ கொடுத்துருக்கா இல்லையா, அவர் ஓட்டின்னு போகும்போது இவருக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு விடுது, ஓ இந்த மாடு என்னோடு தானே, அதை எப்படி நீங்க ஓட்டுன்னு போறீங்கன்னு. இவர் இன்னைக்கு கிடைச்சவர் அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ராஜா கொடுத்தாரு, நான் வேற எங்கன்னு எடுக்கல, எனக்கு ராஜா 100 மாடு கொடுத்துருக்கா இல்ல, அது எப்படி என்னோட மாடை திரும்பி அவர் எப்படி உனக்கு தானம் கொடுக்கலாம். ஆல்ரெடி இது நம்ம இதுலயே எழுதியிருக்கு, தானம் கொடுத்த பொருளை இன்னொருத்தாருக்கு தானம் கொடுக்கப்படாது. நமக்குன்னு ஒருத்தர் தானம் கொடுத்தா அந்த தானம் நம்ம தான் யூஸ் பண்ணணும். அதே போல யாராவது தானம் கொடுக்குறாங்கன்னா இன்னொருத்தாளோட பொருள் எடுத்து நம்ம இன்னொருத்தாளுக்கு வேற வாழ்க்கை தானம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அப்போ அவர் எப்படி பண்ணாரு, யாருக்கு அது கோவம் வருது, இந்த 99 வச்சுருக்காரு அவருக்கு நேத்துக்கு எனக்கு கொடுத்த தானத்தையே திரும்பி உனக்கு எப்படி கொடுப்பார் அந்த ராஜாவா, நம்ம போலாம் நம்ம மளிகை, இந்த 100 இன்னைக்கு பெற்றவருக்கு அவருக்கு என்னது, அவருக்கு கோவம், நேத்திக்கு உனக்கு கொடுத்த மாடியே எனக்கு திரும்பி வச்சு எனக்கு ஒரு தானம் கொடுக்குறாரா, என்ன ஒரு பெரிய ஸ்மார்ட்டா இருக்காரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம 2 பேரும் போயிட்டு
அவர்கிட்ட கேட்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு அங்க சாபமே விட்டுருக்கான். என்ன கொடுக்குறது, என்ன சொல்ற, நீ இந்த மாதிரி எல்லாம் ஊழத்தனம் எல்லாம் பண்ற இல்லையா, உனக்கு வந்து நம்ம 2 பேரும் சாபம் கொடுக்கணும், நீ பல்லியா போயிடுவே அப்படின்னு. அப்புறம் எப்படி முக்தியாகும், கிருஷ்ணர் எப்ப உன்னை வந்து கிருஷ்ணரோட ஒரு ஸ்பரிஷம், கிருஷ்ணரோட நிழல் பட்டா கூட இல்ல, கிருஷ்ணரோட கையோ காலோ ஏதாவது ஒரு பட்டாதான் உனக்கு நிவர்த்தி ஆகும். அது வரைக்கும் நீ பல காலமா நீ வந்து ஒரு இது பாழும் கிணற்றுல பள்ளியா நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறான். அவருக்கு பயந்து போயிடுறாரு, ஐயோ நான் நல்ல தானம் தர்மம் தானே பண்ணினேன் அப்படின்னு. அப்போ என்ன இதுல ப்ராப்ளம் ஆயிடுச்சுனாக்கா, அவர் தானம் பண்றது கரெக்ட் தான், பகவான் நினைச்சுன்னு பண்ணல, நான் பண்றேன் என்கிட்ட இருக்கு நிறைய இது இருக்கு, சொத்து இருக்கு, நான் 100 மாடு எல்லாருக்கும் கொடுக்கலாம்னு அவர் நான் பண்றேன், எல்லாருக்கும் தானம் தான் பண்றா. ஆனா அந்த எண்ணம் எப்படி இருந்தது, அவர் பண்றான்னு சொல்லிட்டு அந்த நினைப்பு தான் அவருக்கு இருந்தது. கிருஷ்ணர் பகவான நினைச்சுன்னு அவர் பண்ண அந்த ஒரு மிஸ்டேக் தான் பண்ண. பலகாலம் அவர் பள்ளியா இருந்திருப்பார். அப்புறம் ஒரு இதுல ட்ரெயின்ல கிருஷ்ணாவதாரம்னு எடுக்கும்போது, இந்த கிருஷ்ணர் சின்னதா இருக்கும்போது பால் என்ன விளையாடும் போது, பந்து விளையாடும் போது அந்த பந்து இந்த கிணத்துல விழுந்து, அவர் அந்த பந்து எடுக்க போகும்போது அவர் கை வந்து இவருக்கு மேல பட்டு இவர் திரும்பி இதுல வந்து விடுறாரு. அந்த ஒரு என்ன சுய ரூபம் உண்டு இல்லையா, அந்த மிருகாவோட ராஜா மிருகாவோட அந்த ரூபம் வந்துட்டு அப்ப எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியாது, ஓஹோ அப்படி ஆயிடுச்சு. அப்ப இதுல நமக்கு என்ன பாடம்னா, கிங் மிருகா ஃபாண்ட் ஆஃப் பெர்ஃபார்மிங் ஃபியூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். இந்த இவ்வளவு நான் தானம் பண்ண எனக்கு எல்லாம் நல்லது வரும், அந்த மாதிரி எண்ணத்துல தான் அவர் பண்ணிருக்காரு. என்ன பண்ண, சாக்ரிஃபைஸ் சேரிட்டி எல்லாம் அந்த எண்ணத்துல பண்ணார். அது ஒரு மிஸ்டேக். என்ன மிஸ்டேக், dissatisfying 2 brahmanas and inferring sinful result to become lizard for very long time. 2 பிராமணாக்கு இந்த மாதிரி அபச்சாரம் பண்ணிட்டார். அவருக்கு தெரியாது, அவர் தெரியாம தான் பண்ணார். ஆனா அதுலயும் அவருக்கு ஏன் அந்த மாதிரி வந்து கொடுத்து சாபமே வந்து கொடுத்து அவர் தெரியாம பண்ணினாலும், பிகாஸ் அவரோட செயல் என்னது, பகவானை இன்வால்வ் பண்ணாம இவரே பண்றாரு அப்படின்னு. மியூட்ல இருக்கணும் இன்னும். சோ என்ன எண்ணத்தை நம்ம பண்ணணும், நான் பண்றேங்கிற அந்த எண்ணத்துல இருக்க கூடாது, பகவானுக்கு நான் சேவை பண்றேன் அந்த எண்ணத்துல பண்ணா அவருக்கு சாபம் வந்து பலிச்சிருக்காது. அவருக்கு சாபம் பலிச்சு இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு சாபம் ஏன் பலிச்சு விட்டு, பிகாஸ் அவர் வந்து பகவான் இன்வால்வ் பண்ணாம நான் பண்றேன், இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் இவ்வளவு எல்லாம் தானம் பண்ணேன், இப்ப எனக்கு நல்லது நடக்கும் அந்த மாதிரி எண்ணத்துல அவர் பண்ணிருக்காரு. So dissatisfying 2 brahmanas and inquiring sinful result to become lizard for very long time. அப்புறம் கடைசியில யார் அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்தார், delivered by Krishna. King Radha confessing the futility of fruitive act. அப்ப அவருக்கு வந்து அவரை திரும்பி அந்த பள்ளியில இருந்து கிங் ரிகா அந்த ரூபம் கிடைச்சு கொடுத்து, ஏன்னா கிருஷ்ணாவோட ஸ்பர்ஷம் வந்தோடனே வந்து கொடுத்து, அப்ப அவரை வந்து கன்ஃபஸ் பண்றாரு, எஸ் நான் பண்ண பெரிய தப்பு, நான் பகவானை நினைச்சுன்னு பண்ணல, நான் எனக்கு பொருள் எனக்கு அதோட வந்து என்னது அதோட ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் எனக்கு நல்லது நடக்குமே சொல்லிட்டு நான் என்ன நினைச்சுன்னா பண்ணினேன், பகவானுக்கு வேண்டி நான் பண்ணல, அதுதான் எனக்கு பெரிய தப்பா எடுத்துன்னு சொல்றேன். இப்போ கிங் ரிகா ஸ்டோரி எப்பவுமே நினைவு இருக்கும். ஓகே, but therefore devotional service is only auspicious activity for soul. அப்ப devotional activities எப்படி பகவான் நினைச்சு நம்ம என்ன பண்ணாலும் அதுதான் நிலைச்சு நிற்கும், பாக்கி எல்லாம் நமக்கு என்ன அது வந்து it is of no use அந்த மாதிரி. So section 3 இப்ப போலாம். section 2 ஆயிடுது, platform of knowledge, knowing the 3 doers. அது நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், நம்ம நேத்துக்கே பார்த்தோம். that is the only title பார்த்தோம். 3 செய்யறதுக்கு நம்ம செய்கை பண்றோம்னா அதுல 3 பேர் இன்வால்வ்டா இருக்காங்க, the living being. So living doer number 1 யாரு, who knows that all bodily activities are automatically carried out by the modes of material nature. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நம்ம உலகத்துல பிறக்கும் போதே என்ன வயத்துல இருக்கிறது வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்ன நினைப்பு இருக்குமா, ஐயோ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வயத்துல 9 மாசமா கேரிங் பண்ணிட்டு இருக்க அம்மா, எல்லாம் பூச்சி எல்லாம் கடிக்குமா, எல்லாம் பேர்ம்ஸ் எல்லாம் இருக்குமா, ரொம்ப கஷ்டப்பட்டு பகவான் இப்ப கையை கூப்பிட்டு தான் இருக்கும். நம்ம அந்த என்ன சோனோகிராஃபி எல்லாம் எடுத்து பார்த்தா கையை இப்படியே வச்சுருக்கோம். ஏன்னா பகவான் ரொம்ப துதிக்கிறதா, ஐயோ எனக்கு விடுதலை கொடுப்பா, இனிமே நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன், நான் உன்னையே நினைச்சுட்டு இருப்பேன், நான் இது போறேன் எனக்கு இந்த ஜென்மம் அப்படின்னு. வெளியில வரும்போது என்னது, இந்த மாயாதேவி ஆட்கொண்டு மறந்து போயிடுது குழந்தை. அப்புறம் திரும்பி நம்ம வந்து ஏபிசிடி படிச்சு இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு இதே இதுலதான் இருக்கு. அப்ப என்னது, doer number 1 யாரு, who knows that all bodily activities are automatically carried out by the modes of material nature. இந்த தமோ குணம், ரஜோ குணம், சத்துவ குணம் இதுல உழந்து நம்ம அவால் கண்ட்ரோல்ல தான் நம்ம ஒரு ஆக்ஷனும் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து doer number 1. doer number 2 யாரு, after those activities are sanctioned by the super soul. என்ன இதுவும் புரிஞ்சுக்கணும், அந்த சக்தி மாயாதேவி இது இல்லையா, 3 குணங்கள், அது யாரோட, பகவானுடைய அம்சம் தான். பகவான் வந்து ஆல் திஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் சாங்ஷன் பை சூப்பர், அதுவும் வந்து ஒரு மெட்டீரியல் நேச்சர் ஆஃப் பகவான். அவர் தான் அந்த சாங்ஷன் பண்ணி அந்த மாயாதேவியில நீ பண்ணு அப்படின்னு அவரோட கண்ட்ரோல்ல தான் அந்த 3 தேவிகளும் பண்றாங்க. doer number 3 யாரு,
attains enlightenment through the knowledge. Actual knowledge பெற்று யார் இதுல இருந்து முக்தி பெறாங்களோ அவ வந்து doer number 3. doerனா அவங்க ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ இதுல வந்து கொஞ்சம் டீப்பா படிக்கலாம். த சோல், மெட்டீரியல் நேச்சர் அண்ட் த சூப்பர் சோல். சோல்ங்கிறது யாரு? நாம தான், நமக்குள்ள இருக்கு இல்லையா? ஸோ நம்ம தான், நமக்குள்ள இல்ல, வி ஆர் த சோல் தான். ஸோ நம்ம தான் அது சோல். மெட்டீரியல் நேச்சர் வாட் எவர் இஸ் யூ. வெளியில நம்ம என்னெல்லாம் பாக்குறோம், மரம், செடி, கொடி என்னெல்லாம் பாக்குறோமோ, நம்ம எதெல்லாம் பாக்குறோமோ அதெல்லாமே மெட்டீரியல் நேச்சர். பகவானுடைய மெட்டீரியல் நேச்சர் தான் அது. அண்ட் சூப்பர் சோல். சூப்பர் சோல் யாரு? நம்ம கூட, நம்ம சோல் கூட உட்காந்துட்டு சாட்சியே உட்காந்துருக்காரு 4 கை ரூபத்துல. அதுதான் சூப்பர் சோல். So enlightenment through knowing the 3 doers in perspective. கரெக்டா இந்த நாலேஜ் புரிஞ்சுக்கிறவா தான் இந்த நம்பர் 3 பார்த்தோமே, டூவர் நம்பர் 3. அவளுக்கு தான் கரெக்டா அது வந்து இது என்னது என்லைட்டன்மெண்ட், முக்தி, அந்த ஒரு ட்ரூ நாலேஜ் அவங்களுக்கு கிடைக்கும். ஜீவாங்கிறது நம்ம இப்ப நம்ம வந்து ஜீவாத்மா. அப்புறம் இது வந்து மெட்டீரியல் நேச்சர், செடி, கொடி, மரம், சன், பிளான்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நதி எல்லாம் பாக்குறோம், இதெல்லாம் மெட்டீரியல் நேச்சர். அப்புறம் பரமாத்மா, நம்ம சோல் கூடயே உட்காந்து சாட்சியா உட்காந்து நம்ம எல்லா ஆக்டிவிட்டிஸையும் பார்த்துட்டு இருக்க பகவான். இது வந்து இந்த ஃபேக்ட் நம்ம இப்போ புரிஞ்சுக்கணும். ஓகே, 13 டூவர் நம்பர் 1 ஜீவாத்மா என்னெல்லாம் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகல். நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? நாதா மாதாஜி, ராஜலட்சுமி. सर्व कर्माणि मनसा सन्न्यस्यास्ते सुखं वशी नवद्वारे पुरे देहि नैव कुर्वन्न कारयन्. உடல் உடைய ஆத்மா தனது இயற்கையை கட்டுப்படுத்தி மனதால் எல்லா செயல்களையும் துறந்து விடும் பொழுது செய்யாமலும் செயலுக்கு காரணம் ஆகாமலும் 9 கதவுகளை கொண்ட நகரில் பௌதிக உடலில் இன்பமாக வசிக்கின்றார். சோ இது என்ன கொடுத்திருக்கு? when the embodied living beings, embodied living being னா என்னது? எல்லா ஜீவராசிகள். ஏன்னா உள்ள ஒரு சின்னதா நம்ம சோல் உட்கார்ந்துட்டு இருக்கு. அது என்னது கவர் பண்ணிருக்கு? ஒரு பாடி, ஹியூமன் பாடி, இல்ல ஒரு எறும்பு பாடி, இல்ல ஆன பாடி, இல்ல ட்ரீ பாடி, ஏதோ ஒன்று கவர் பண்ணிருக்காங்க, அந்த சோலை கவர் பண்ணிருக்கு. So when the embodied living being controls his nature and mentally renounces all action, எல்லாமே பகவானுக்கு வேண்டி நான் அர்ப்பணம் பண்றேன், இன்னும் எனக்கு வேண்டி நான் பண்றது இல்ல, அந்த மாதிரி எண்ணும் போது he resides happily in the city of 9 gates. 9 நவத்வாரே புரே தேகி அப்படின்னா என்னது? நவத்வாரான்னா 9 gates. துவாரம்னாக்கா என்னது? கேட். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து தேகம், தேகினா என்னது? நம்ம அந்த மாதிரி பாடியில இருப்போமா? என்ன நம்ம பாடியில என்ன 9 டோர்ஸ் இருக்கு? அது வந்து நம்ம பர்பட்ல கொடுத்துருக்கோம் டீடைலா. தட் which we can say 2 காது கவுண்ட் பண்ணலாம். 2 காது, மூக்கு நாஸ்ட்ரல் 2 எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். வாய் 1, அப்புறம் வந்து இது அப்புறம் ஜெனிட்டல்ஸ் அண்ட் இது என்னது எக்ஸ்கவேஷன் அது சொல்றாங்க. ஆமா, அதுதான். இன்னும் 2 ஆசன துவாரம் பர்பட்ல கொடுத்திருக்கு எல்லாம். இது கண்ணு, 2 கண்ணு இருக்கும், தெரியல அது கண்ணு. அப்புறம் 2 காது மாதாஜி, காது ஆரம்பிச்சேனா 2 காது, அப்புறம் 2 அந்த மாதிரி எங்கெல்லாம் துவாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுல கரெக்டா பர்பட்ல போட்டிருக்கு. So we have to read that. So when the embodied living being controls his nature, நல்ல கண்ட்ரோல், நம்ம ஃபுல் மனசு, நம்ம இது என்ன சென்ஸ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டு mentally renounces all actions, he resides happily in the city of 9 gates. அது என்ன 9 கேட்டோட அது இடம் என்னது? நம்ம மெட்டீரியல் பாடி தான். நம்ம பாடி தான் 9 கேட்ஸ் உடையது. neither working nor causing work to be done. அதனால அவ என்ன நினைக்கிறா? நான் இந்த பாடியால நவத்வாரே புரே தேகி, அந்த தேகத்தால நான் ஒன்னும் வேலை பண்றது இல்லை, நான் எனக்கு வேண்டி வேலை பண்றது இல்லை. whatever I'm doing, it is all for God அப்படின்னு அவர் நினைக்கிறாங்க. மாதாஜி ஸ்கின் கூட அதுல வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்கின்ல துவாரம் இருக்கு இல்லையா? ஸ்கின்ல துவாரம் இருக்கு இல்லையா? இந்த 9 இதுல அதான் நிறைய இருக்கு மாதாஜி. அது 9 எனக்கு கரெக்டா எனக்கு அதான். ஆமா ஆமா, பர்பட்ல இருக்கு. பர்பட்ல படிச்சனா நல்லா புரியும். அதான் வெரி இன்ட்ரஸ்டிங். ஆனா அது வந்து ஐ திங்க் யூ கேன் கெட் இட் இன் இதுல क्वेश्चन ஆன்சர்ல கூட வரும். 6 7 8 9 மெட்டீரியல் நேச்சர். இப்ப படிச்சால இப்போ இல்ல 15 படிக்கணும் மாதாஜி. இல்ல இந்த நவத்வாரம் படிச்சடா அது கேட்டேன். ஆமா ஆமா, அது ஃபர்ஸ்ட் லெவல்லயே சொல்லி கொடுத்தாங்களே. ஓகே ஓகே. மெட்டீரியல் அப்ப ரெண்டாவது என்ன பார்த்தோம்? மெட்டீரியல் நேச்சர். என்னது மெட்டீரியல்? நம்ம வேர்ல்ட்ல என்னெல்லாம் நம்ம பாக்குறோமோ அதுதான் டூவர் நம்பர் 2 மெட்டீரியல் நேச்சர். படிங்க. உங்களுக்கு அப்புறம் யாரு? மஞ்சுளா மாதாஜியா?
சாவித்ரி மாதாஜி இல்லையா படிச்சாங்களா சாவித்ரி மாதாஜி? न कर्तृत्वं न कर्माणि लोकस्य सृजते प्रभुं न कर्मफलम् நகரத்தின் நாயகனான ஆத்மா செயல்களை உண்டாக்குவதில்லை, செயல்படுமாறு மக்களை தூண்டுவதும் இல்லை, செயல்களின் பலன்களையும் உண்டாக்குவதில்லை. இவையெல்லாம் இயற்கையின் குணங்களால் செயலாற்றப்படுபவையே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி ஒன்னும் இன்னைக்கு உங்களோட வாய்ஸ் இப்ப கேட்கவே இல்லை சரியா, எனக்கு தான் கேட்கலையா தெரியல. சரி, ஓகே. இப்ப இதுல என்ன சொல்லிருக்கு? The embodied spirit, that is நம்ம ஜீவாத்மா தான், master of the city of his body, does not create activities. அப்படின்னா என்னது? அவர் வேலை செய்வார், ஆனா அவருக்கு வேண்டி செய்யாததுனால அவர் வந்து he doesn't come under karma. அவர் கர்மாவே பண்றது கிடையாது. என்னது? அவர் வந்து அகர்மாவா இருக்கார். அகர்மானா என்னது? என்ன செயல் பண்ணாலும் பகவான் நினைச்சு செய்வார். அதனால அந்த கர்மாவோட பலன் அவருக்கு ஒண்ணுமே வராது. there is no affect ஆகாது. nor does he induce people to act. அவர் இன்னொருத்தால பண்ண சொல்லி, வேற ஒரு ஆளை பண்ண சொல்லி, இது வேலை பண்ண சொல்லி அந்த மாதிரி எண்ணமும் வராது. அவர் என்ன பண்ணாலும் சரி அதுவும் அக்கர்மால போயிடும். வேற யாராவது அந்த மாதிரி பகவானோட இதுல எண்ணத்துல பண்ணிட்டு இருக்கும்போது அவளும் அக்கர்மால போயிடுவாங்க. nor does he create the fruits of action. அவரால ஒரு செய்கைக்கு, நம்ம பண்ற ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் அந்த மாதிரி வராது. அது வந்தாலும் என்னது? அது வந்து பகவானுக்கு வேண்டி பண்றதுனால it becomes இது அகர்மா, அதுல ஆயிடும். all this is enacted by the modes of material nature. இது இந்த இது சத்துவகுணத்துல இருக்கும் போது என்னன்னாக்கா பகவான் மென்ஷன் பண்ணும்போது சத்துவகுணத்தினால அந்த மாதிரி we will be out of that bonded, நம்ம வந்து பந்தப்பட்டுக்க மாட்டோம். அடுத்தது சூப்பர் சோல், மூணாவது கை வச்சிருந்தது சொன்னேன் இல்லையா அந்த குழந்தை. இப்ப யாரு நெக்ஸ்ட் படிக்கிறா? நான் படிக்கிறேன் மாதாஜி. பபிதா. கவிதா படிங்க. नाधत्ते कस्यचित् पापं न चैव सुकृतं विभु अज्ञानेनावृतं ज्ञानं तेन मुह्यन्ति जन्तवः. அச்செயலின் பாவ புண்ணியத்தை பரம புருஷரும் ஏற்பதில்லை. ஜீவனின் உண்மை ஞானம் அறியாமையினால் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறியாமையே ஆத்மாவின் மயக்கத்திற்கு காரணமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த குழந்தை வந்து ஃபுல் ஞானம் இருக்கு, ஆனா எப்படி மறைச்சிருக்கு? the womb of the mother. அது நம்ம ஒரு இது பார்த்தோம், 3 எக்ஸாம்பிள் கொடுத்து. கண்ணாடியில வந்து தூசி படிஞ்சா போல, இந்த பூம்புல வந்து குழந்தை இருக்கிறா போல, அப்புறம் வந்து நெருப்பு எரியறது, ஆக்சுவலி நெருப்பு வந்து புகையால அது வந்து கவர் ஆயிடும். இந்த 3 எக்ஸாம்பிள் ஒரு ஸ்லோகத்துல கொடுத்திருந்தது. அதே போல not as the supreme lord assume anyone's sinful or pious activities. அப்போ பகவான் வந்து யாரோட இதுக்கும் பொறுப்பு இல்லை. இப்ப நம்ம ஒரு சின்ஃபுல் ஆக்டிவிட்டி பண்றோம்னா அதனால உள்ள இது என்னது எஃபெக்ட் நம்ம தான் அடுத்து நடக்க போறோம். நமக்கு இந்த ஜென்மத்துல ஏதோ நம்ம வந்து இப்போ கஷ்டப்படுறோம், இல்ல ஹெல்த் ப்ராப்ளம் ஆர் ஏதோ ஒரு என்னது பைசா ப்ராப்ளம், ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுனாக்கா we cannot blame God. உன்னை நான் எவ்வளவு ஸ்லோகன் சொல்றேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம் இல்ல. நம்ம இப்போ ஒரு கஷ்டப்படுறோம்னா அதுக்கு வந்து நம்ம தான் காரணம். நம்ம தான் என்னத்தையோ ஒரு பாவம் பண்ணி வந்திருக்கோம், அதை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு தான் நம்ம இந்த ஜென்மம் எடுத்து நம்ம இப்ப அனுபவிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் நல்லது வரும்போது என்னது? அப்போ பகவான் இது நம்ம தேங்க்ஸ் தான் சொல்றேன். நம்ம கர்மானாலதான் நம்ம நல்ல காரியம் பண்ணினா நல்லது அனுபவிப்போம், கெட்ட காரியம் பண்ணனால கஷ்டம் அனுபவிக்கிறோம். பகவான் doesn't accept any of the sinful or pious activity. நம்ம என்ன புண்ணிய கர்மா பண்ணாலும் இல்ல பாவ கர்மா பண்ணாலும் அவருக்கும் அது நம்ம காரியத்துக்கு ஒரு சம்பந்தம் கிடையாது. நம்ம பண்றதுக்கு நம்ம அனுபவிப்போம், அவ்வளவுதான். embodied beings however are bewildered, confusionல இருக்கு. நம்ம இந்த சோல்ஸ் எல்லாம் ஆனா கன்ஃபியூஸ்ல இருக்கும் பிகாஸ் ஆஃப் த இக்னோரன்ஸ். நமக்கு அறியாத்தனத்தினால நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகி இந்த பகவான் என்ன கண்ணே இல்லையா, அவருக்கு ஒன்னும் மூளையே இல்லையா, அப்படி இப்படிலாம். ஏன்னா நமக்கு நல்லது நடந்தா பகவானை மறந்துடுவோம், கெட்டது இருந்தா உடனே பகவானை போட்டு திட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா நமக்கு மூளை இல்லைக்கு அறிவு இல்லாத செயல் நம்மளோட. So we are bewildered because of the ignorance which covers their real knowledge. நம்மளோட ரியல் நாலேஜ் என்னதோ அது வந்து அறியாத்தனம் உள்ள அந்த இது வந்து கவர் ஆகுது. லைக் எக்ஸாம்பிள், ஒரு ஊம்புக்குள்ள ஒரு குழந்தை இருக்குன்னா ஒரு கர்ப்பஸ்திரியை பார்த்தா நமக்கு அது தெரிய வருமோ, கர்ப்பமா இருக்கு அவ்வளவுதான் தெரியும். அந்த குழந்தை எப்படி உள்ள இருக்கு, இந்த மாதிரி குப்புறப்படுத்துன்னு இருக்கா, உள்டாவா இருக்கா, சரியா இருக்கா, என்ன பண்றது நமக்கு தெரியாது. என்ன கவர் ஆயிருக்கு இல்லையா? பூம்பு கவர் பண்ற போல நம்ம அறிவும் என்னது, இட் இஸ் பீன் கவர்ட் பை அவர் இக்னரன்ஸ். ரியல் நாலேஜ் வந்து கவர் ஆயிருக்கு. எஸ் 60. யார் அடுத்தது மாதாஜி? மஞ்சுளா மாதாஜி. படிங்க. ஞானேன து ததஜ்ஞானம் ஏஷாம் நாசிதமாத்மனஹ தேஷாமாதித்யவத் ஞானம் பிரகாஷயதி தத்பரம்.
இருப்பினும் அஞ்ஞானத்தை அழிக்கும் ஞானத்தினால் ஒருவன் தெளிவடையும் போது பகல் நேரத்தில் சூரியன் எல்லாவற்றையும் வெளிச்சப்படுத்துவதைப் போல் அவனது ஞானம் எல்லாவற்றையும் வெளிப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன தெரியாது, however, ஆனா if one is enlightened with the knowledge, அதே நல்ல நாலேஜ் இருக்கிறோம் எல்லாருக்கும் அவருக்கு தெரியும் நம்ம வந்து இது ஆத்மா தான், இந்த பாடி வந்து இது ஒன்லி அந்த நம்மள ஆத்மாவை கவர் பண்ணிருக்கு. ஐ எம் நாட் திஸ் பாடி, ஐ எம் த சோல். அந்த மாதிரி எண்ணத்துல நல்ல கரெக்டா அறிவு இருக்கிறவன் என்ன நினைச்சுப்பான், பை விச் சயின்ஸ் இஸ் டிஸ்ட்ராய்ட். அவனுக்கு இந்த வேண்டா என்னது தப்பா புரிஞ்சிருக்கிற அந்த இதெல்லாம் டிஸ்ட்ராய் ஆயிடும். இந்த இது இவர் யாரு, இவர் என்ன பேரு இவரோட, ஐயோ மறந்துட்டேனே, மாற்றாந்தாய் வந்து மடியில உட்கார கூடாதுன்னு சொல்லிட்டு துருவ மகாராஜ் எப்படி ஒத்தக்கால அவர் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. யாரு, நாரதர் சொல்லிட்டு போறாரு, எனக்கு பகவானை பார்க்கணும், அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு பகவான்கிட்ட கேட்கணும், பக்தினா என்னது, எப்படி பகவான் அடையணும், அதுதான் எனக்கு கேட்கணும். அப்ப சொன்ன ஒத்த காலன்னு இல்ல, ஒரு மாசத்துக்கு வெறும் பழம் சாப்பிடு, அடுத்த மாசத்துக்கு ஒண்ணு இலை சாப்பிடு, அப்படி எல்லாமே கொடுத்துருக்கு அந்த ஸ்டோரியில. 5 வயசுக்கே வந்துட்டாங்க. என்ன மாதாஜி, 5 வயசுக்கே வந்துருச்சு. 5 வயசு எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங் இது. ஆனா அது அவருக்கு எல்லாமே இதாயிடுச்சு. அவருக்கு அந்த ராஜ்யம் வேணாம், ஒண்ணுமே இல்ல. அந்த 5 வயசு பகவானை பார்த்தோம்னா இது ஒரு ஒன் ஆஃப் த ஸ்டோரிஸ் அது. So when however one is enlightened with the knowledge, அவருக்கு 5 வயசுலயே நாலேஜ் வந்தாச்சு, நமக்கு இனிமேதான் வரப்போறது. ஏன்னா நம்ம இன்னும் முதல் படியில தான் இருக்கோம், அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நமக்கு வரணும். பரவாயில்ல, அட்லீஸ்ட் இப்போது இருக்கே சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணணும். டெய்லி பகவத்கீதா படிக்கணும், டெய்லி ஜப்பம் பண்ணணும், டெய்லி. அதான் இதுல வந்து இந்த சங்கத்திலேயே இருக்க நம்ம வந்து பியூரிஃபை ஆயிடும். So however one is enlightened with the knowledge by which science is destroyed. அந்த அறியாத்தனம் வந்து டிஸ்ட்ராய் ஆயிடுறது, ரியல் நாலேஜ் வந்து வந்துடும். ஏன்னா நம்ம வந்து என்லைட்டன்டா இருந்தோம்னாக்கா நமக்கு நாலேஜ், அந்த கரெக்டான நாலேஜ் வந்துடும். Then his knowledge reveals everything. அப்போ நமக்கு இருக்கிற அந்த அறிவை வச்சு நம்ம அதை பயன்படுத்தும் போது நமக்கு எல்லாம் புரிஞ்சு வரும். As the sun lights up everything in the daytime. காலையில சொன்னீங்களே இந்த உலகமே இருட்டடைஞ்சதான் இது இடம். ஆனா காலையில அந்த சூரிய வெளிச்சம் வரும்போது எல்லாம் பளிச்சுன்னு எல்லாம் தெரியறா போல நாலேஜ் வந்து நாலேஜ் இருந்ததுனாக்கா நமக்கு எல்லாம் புரிதலும் ஆயிடும். எஸ். சோ ஹூ இஸ் த டூவர், இதே தான் திரும்பி சொல்லியிருக்கு. சோ ஜீவா வந்து டிசைர் பண்றது, ஏதோ ஒரு ஆசைப்படுறது. அப்புறம் வந்து ஆனா அந்த ஆசைப்படுறதெல்லாம் எனக்கு கிடைக்குமோ, கிடைக்காது. ஏன்னா இந்த என்னது மூணு தேவிகள் வந்து இருப்பா. ஒண்ணு வந்து என்னது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். 3 பேருக்கு 3 கலர் கொடுத்துருக்கான். சோ நமக்கு தெரிஞ்சுக்கலாம், சத்துவகுணம் வந்து ரொம்ப பயசா ஒயிட் தான் இருக்கும், ஒயிட் இல்ல இந்த லைட் எல்லோ கலர். ரஜோகுணத்தை இருக்கிறதால ரொம்ப ஆவேசமா எல்லாம் பண்ணணும் ஆசை இருக்கும், பேராசையும் இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. அண்ட் தமோ குணத்தோட போய் இருட்டு, அண்ணாக்கா என்னது சோம்பேறியா தூங்கி ஒன்னுக்கும் பங்கேற்காம பரவாயில்ல அப்படி ரொம்ப சோம்பேறி இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பான் தமோ குணம். அப்ப அங்க ஒருத்தரோட கேரக்டர் பார்த்தாலே தெரியும் யாருக்கு எந்த குணம் ஓங்கி இருக்குன்னு. ஒரு ஜீவா வந்து ஆசைப்பட்டாலும் இந்த 3 தேவிகளும் போட்டு நம்மள ஆட்டி படிச்சு நம்மள வந்து ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிட்டு இருப்பாங்க. So after receiving super soul's order, material nature through 3 modes, இந்த இவர் த்ரூவா தான் வந்து இவாளை வந்து இதுக்கு என்ன கிருஷ்ணா தானே இவாளையெல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு. So after receiving super soul's order, material nature through 3 modes, sattva, raja, tamas, fulfilled jiva's desire. இவா த்ரூவா தான் நம்மளோட டிசைர் வந்து பூர்த்தி ஆகும். So super soul verifies and sanctions based on does this jiva deserve to get this desire fulfilled. அப்ப நம்ம ஏதோ ஆசை பண்ணோம்னா பட்டுக்கலாம், ஆனா அது நிறைவேற்றுறது யாரோட டியூட்டி? பகவான் பார்த்துப்பாரு. உள்ள உட்கார்ந்து இருக்காரு இல்லையா ஜீவா, இது பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு, அவர் பாப்பார். ஓ அப்ப நமக்கு வந்து இப்ப ஏதாவது ஒரு இதுல ஆசை இருக்கலாம், இன்னொரு வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும், சம்திங். சரி இவன் இவ்வளவு உழைச்சிருக்கானே, அவனுக்கு கொடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் பண்ணி இவா த்ரூவா அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பார். நிறைவேற்றலைன்னா என்ன நினைக்கிறோம், பகவானுக்கு கண்ணே இல்ல, பகவானே இல்ல, இந்த மாதிரி எண்ணம் இருக்கக்கூடாது. எனக்கு தகுதி இல்ல அதனால பகவான் கொடுக்கல, அந்த மாதிரி எண்ணம் சொல்லணும். இல்ல பகவான் கொடுத்தாலும் என்ன நினைக்கிறேன், ஆஹா எனக்கு கிடைச்சு கொடுத்து நான் எவ்வளவு வல்லவன், எனக்கு என்னோட தகுதியில கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி எண்ணம் இல்லாம பகவான் எனக்கு நல்ல கிருபை பண்ணிருக்கார், அவருக்கு வந்து என்ன தேர்ந்தெடுத்திருக்காரு, எனக்கு கொடுக்கறதுக்கு அவருக்கு நான் வந்து தகுதி பெற்றவன் சொல்லிட்டு பகவான் நினைச்சதுனால எனக்கு கிடைச்சிருக்கு, பகவானுக்கு தேங்க்ஸ். எப்ப எல்லாம் நடந்தாலும் நமக்கு பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். அதுதான் வந்து moral of the story. Okay, knowledge. மாதாஜி எனக்கு ஒரே ஒரு டவுட் மாதாஜி, கேட்கலாமா? கேளுங்க.
மத்தாஜி இப்ப வந்து டூயர் வந்து சூப்பர் சோல் அப்படின்னு சொல்றோம். அவர் தான் வந்து சாங்ஷன் பண்ணணும். செகண்ட் டூயர் வந்து அவர் தான் சாங்ஷன் பண்ணணும் இல்லையா? நீங்க சொல்ற மாதிரி நம்மளோட ஆசைகள்லாம் வந்து நம்ம ஆசைப்பட்டா கூட அது நிறைவேறணுமா அப்படிங்கிறது அது பகவானோட அந்த இதுலதான் இருக்கு. இப்போ ஒருத்தன் வந்து திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், கொலை பண்றான், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பண்றா இல்ல. அப்ப எப்படி அதை புரிஞ்சுக்கிறது? அது வந்து சூப்பர் சோல் சாங்ஷன் பண்ணாது. அது எப்படி புரிஞ்சுக்கிறது? நம்ம பரமாத்மா சாங்ஷன் பண்ண மாட்டாரு. அத எப்படி? இல்ல நமக்கு வந்து ஃப்ரீடம்னு ஒண்ணு கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாம் ஆக்சுவலி பார்த்தா நம்ம எல்லாம் பியூர் சோல். பகவானுக்கு எவ்வளவு இது இருக்கோ, குணம் இருக்கோ, அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. சொன்னேன் இல்லையா, குவாலிட்டி. அந்த குவாலிட்டி இருக்கு, குவான்டிட்டி இருக்காது. அவ்வளவு பெரிய ஒரு குணம் இருக்கும் நம்ம கிட்டே. நல்ல குணம் பகவானோட அந்த வெல்த், பியூட்டிஃபுல்லா என்னெல்லாம் இருக்கும். அவர் பலசாலி. எஸ், நம்ம கிட்டே அந்த பலத்துல கொஞ்சம் ஒரு பலம் இருக்கும் நமக்கு. பகவானுக்கு 6 இது கொடுத்திருக்கேன். அந்த 6ல நமக்கு கொடுத்திருக்காரு. ஆனா அதை தவிர அவர் என்ன கொடுத்திருக்காருன்னா நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. சரி, ஒரே கண்ட்ரோல் பண்ணி இப்படிதான் இருக்கணும்னு அவர் சொல்லல. இந்த மாதிரி எல்லாம் இப்ப நம்ம பகவத்கீதை படிக்கிறது நம்ம என்ன பாக்குறோம், இப்படி எல்லாம் நான் சொல்றேன் கேட்கணும், அந்த மாதிரிதான் சொல்றேன். போக போக நம்ம படிப்போம். சோ என்னன்னாக்கா நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு. அந்த ஃப்ரீடத்தை யூஸ் பண்ணணும். நம்ம பகவான் எல்லாம் கொடுத்திருக்காரு. அப்ப நல்ல வழிக்கு போனோமா வேண்டாமா சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணணும். அப்ப இந்த கொள்ளை கொலை எல்லாம் பண்றவங்க அது எண்ணம் இல்லாம அவன் அந்த ஃப்ரீடமை யூஸ் பண்றான். அப்ப பகவான் சொல்ல சரி பண்ணு, அதுக்கு எஸ் சொல்வார். ஏன்னா அவன் தான் அதானே ஆசைப்படுறான். இப்ப நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், நல்லா கடிச்சு தின்னு எதெல்லாம் பாக்கணும், ஊறது எல்லாம் சாப்பிடணும் ஆசைப்படுறான். பகவான் சொல்லல ஐயோ அதெல்லாம் சாப்பிடாதேன்னு கையெல்லாம் பிடிக்கல. உனக்கு ஆசையா இருக்கா சரி சாப்பிடு, ஆனா அதோட என்னது இஃபெக்ட் அடுத்த ஜன்மம் பண்ணியா பிறகு. அப்ப எல்லா ஃப்ரீடமும் கொடுத்திருக்காரு. நல்லது சொல்றார், ஆனா வந்து ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். இப்படிதான் ஒரு வேற இதுல எல்லாம் நம்ம வந்து அவ 5 வாட்டி நமாஸ் படிக்கிறான்னா படிச்சுதான் ஆனும். சண்டே சர்ச்சுக்கு போனோம்னா போய் தான் ஆனும். இந்த ஃபாதர் கேட்பாரு ஏன் அவன் வரல கேட்பான். நம்ம ஒரு வாத்தியாரா இருக்கட்டும் இல்ல ஐயரா இருக்கட்டும், இந்த கோயில யாரும் கேட்க மாட்டா. வந்தியா சரி இந்த உனக்கு பிரசாதம். யாரு வரலையோ அவளை பத்தி கேட்க மாட்டான். நம்ம இதுல சனாதன தர்மத்துல அந்த மாதிரி ஃபோர்ஸே இல்லை. அப்ப என்ன ஆயிடுது, டேக்கன் ஃபார் கிராண்டட். எப்ப வேணா போலாம், நினைச்சா ஜபிக்கலாம், நினைச்சா இது பண்ணலாம், இல்ல பண்ணலன்னா யாரு கேட்க போறாங்க, யாரும் ஒன்னும் கண்ட்ரோல் பண்ண அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம இருக்கும். அப்படி இல்ல அது. அப்ப நமக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம். அந்த ஃப்ரீடம் வந்து நம்ம வந்து மிஸ்யூஸ் பண்றோம். சரி இன்னைக்கு ஜபம் பண்ணலைன்னா என்ன, யாரு என்ன கேட்க போறான், அந்த மாதிரி எண்ணத்தை இருந்தோம்னாக்கா உள்ள கான்சியஸ் இருக்கு. அவர் உள்ள உட்கார்ந்து இருக்காரு, பரமாத்மா பார்த்துதான் இருக்க. சரி நீ இன்னைக்கு பண்ணலானா வேற என்னதான் பண்ணின, நீ ஒன்னும் உருப்படியா பண்ணலையே, இந்த ஜபமாவது பண்ணிருக்கலாம். அது அவர் ஒண்ணும் சொல்ல மாட்டார், பார்த்துட்டு இருப்பார், சாட்சியா உட்கார்ந்து இருக்காரு. நம்ம பண்றது எல்லாம் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்காரு. ஆனா ஆக்சுவலி யாரு பண்றா, அந்த ஜீவா. 2 பேர்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பா. பேர்டு, ஒரு பேர்டு ரொம்ப ஆக்டிவா இருக்கும், அதுதான் ஜீவா, ஜீவாத்மா. இன்னொரு பேர்டு சும்மா அதை இன்னொரு பேர்டை பார்த்துட்டு இருக்கும், இது பரமாத்மா. பரமாத்மா ஒன்னும் பண்ண மாட்டார், பார்த்துட்டு தான் இருப்பார். எல்லாருக்கும் சாட்சி இருக்கு. எனக்கு நைவேத்தியம் பண்ணாம நீ சாப்பிடுறியா, ஓகே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், பாவசை பண்ற, ஆனா கை பிடிச்சா ஐயோ அப்படி எல்லாம் பண்ணான்னு சொல்லவே மாட்டேன். நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கு. அந்த ஃப்ரீடத்தினாலதான் எல்லாரும் தப்பு பண்ணிட்டு. அப்ப நம்ம எது நல்லது பண்ணணும் கெட்டதுன்னு பாகுபாடு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் இதெல்லாம் படிக்கிறோம். We should know what to do and what not. Clear ஆச்சா மாதாஜி? Thank you மாதாஜி, clear ஆச்சு. Thank you. Okay. முஞ்சலா மாதாஜி எழுதிட்டா. கண்ணு 2. எஸ், கண்ணு இருக்கு. கண்ணு 2, காது 2, 4 ஆச்சா. மூக்கு 1 ஆச்சா. மூக்கு 1 தான் கொடுத்துருக்கு. ஓகே 5. வாய் 1, மலத்வாரம் 2. எஸ். அப்போ 2, 4, 6, 7, 8, 9. எஸ், தேங்க்யூ மாதாஜி. நவத்வாரம் புரி. சரி, இப்ப நம்ம வந்து இதுக்கு இப்ப 3 டூவரோட இப்ப பார்த்தோம் இல்லையா. திரும்பி டூவர் திரும்பி இதே தான் ரிப்பீட் ஆகுது. செல்ஃப் நம்ம தான் என்ன பண்றது, சிச்சுவேட்டட் இன் தி சிட்டி ஆஃப் 9 கேட்ஸ். நம்ம உடம்பு 9 கேட்ஸ் உள்ள உடம்புல உட்கார்ந்துட்டு இருக்கு ஜீவாத்மா. நாட் ஒர்க்கிங் ஆர் காசிங் ஒர்க் டு பி டன். அது நினைக்கிறது நான் தான் வேலை பண்றேன் நான். ஆனா என்னது, அது இயக்கதான் செய்யறது, பாடியால இயக்கிறதே தவிர அது வந்து வேலை பண்ணாது. அது உட்கார்ந்துதான் இருக்கும். ஆனா அது த்ரூவா தான் நம்ம பாடியை வச்சு ஆக்ட் பண்றோம். ஆனா அது தப்பா எண்ணிக்கிறது, அதுதான் வேலை பண்றது. அதனால அது வந்து வருத்தமும் படுறது, சந்தோஷமும் பட்டுக்கிறது, அந்த மாதிரி. So not working or causing work to be done, does not create activities, does not induce others to act. இதுதான் அந்த ஆத்மா உள்ள இருக்கிறது. என்னது, அது உட்கார்ந்துட்டு இதெல்லாம் ஜீவாத்மா சும்மா என்னது நம்மளை இன்டியூஸ் பண்றது, நம்ம பாடியால தான் நம்ம பண்றோம். அது ஏதாவது ஆக்டிவ் பண்றதா உள்ள இருக்கு. ஆக்டிவ்னா என்னது, அது நல்ல இதா இருக்கும், நம்மள தூண்டும். நம்ம பாடியை வச்சு ஒரு ஆக்டிவிட்டி பண்றதுக்கு தூண்டும். ஆனா அது ஒன்னும் பண்ணாது. does not create the fruits of action, அதுவும் பண்ணாது. அப்புறம் happiness or distress come from identifying with the body. When one renounces the result, he can live happily. நம்ம வந்து எப்ப சந்தோஷம் வருது,
எப்ப அந்த ஃப்ரூட் இதோட வந்து நமக்கு இஃபெக்ட் நம்ம பண்ற செய்கைக்கு என்ன எஃபெக்ட்னு நம்ம எதிர்பார்க்காம இருந்தோம்னாக்கா அது சந்தோஷம். இது டூவர் நம்பர் 1. நம்பர் 2 என்னது மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் தான் நம்ம பாக்குறோம் பிரகிருதியில. சூரியன், சந்திரன், நதி, மரம் இதெல்லாம் பாக்குறோம் இல்லையா பிரகிருதியில. தே ஆர் டூயிங் எவ்ரிதிங் பட் தே ஆர் அண்டர் த டைரக்ஷன் ஆஃப் த லார்ட். அது மாறிண்டேயும் இருக்கும், பிரகிருதியில இருக்கிறதெல்லாம் மாறிண்டே இருக்கும். ஆனா அதை வந்து இப்படி அது கண்ட்ரோல் யாரோட கண்ட்ரோல்ல? பகவான் கண்ட்ரோல்ல. டூவர் நம்பர் 3 சூப்பர் சோல் நமக்குள்ள இருக்கே பரமாத்மா 4 கை ரூபத்துல. அவர் வந்து சாங்ஷனிங் பட் அலூஃப். பார்த்துட்டு சாட்சியா இருப்பார், ஆனா அவர் ஒண்ணுத்தையும் பந்தப்பட்டுக்க மாட்டார். The Lord doesn't take responsibility for anyone's pious or இப்ப நீங்க சொன்னதுக்கு இதுல ஆன்சர் இருக்கு. நம்ம என்ன நல்ல செயல் பண்ணாலும் சரி, கெட்ட செயல் பண்ணாலும் சரி, அவர் அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க மாட்டார். உனக்கு அறிவு அவ்வளவுதான், இவ்வளவுதான் பகவத்கீதா சொல்லியிருக்கா, அப்போ நீ அது புரிஞ்சுக்காம கெட்ட செயல் பண்றியா, அவ்வளவு அப்ப அதோட அனுபவிச்சுக்கோ. நல்ல செயல் பண்றியா, அதுவும் அனுபவிச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துடுறேன். The soul desires, the Lord doesn't interfere. சோல் வந்து ஆசைப்படும், நம்ம ஜீவாத்மா ஆசைப்படும், ஆனா பகவான் வந்து அதுல இன்டர்ஃபியரே பண்ண மாட்டார். The Lord sanctions these desires as the living entity deserves. ஆனா அது என்ன பண்ணும், நம்ம ஏதாவது ஆசைப்படலாம், மனசார ஆசைப்பட்டோம்னா அது நமக்கு தகுதி இருக்கான்னு பார்த்து அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். இப்ப நம்ம ரொம்ப எதாவது ஆசைப்படலாம், கோயில் போனோம், நம்ம அந்த திருப்பதி கோயில் போனோம், எதுக்காவது நம்ம சின்ன சின்ன இதுக்கெல்லாம் ஆசைப்படுவோம், அது நிறைவேற்றணும். என்னது இந்த வருஷம்னா அடுத்த வருஷமா போயிடுவோம், அப்புறம் நமக்கு திங்க் பண்ணி பார்க்கலாம், நான் இப்போ நினைச்சு பார்த்தேனே, இப்போ எப்பயோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு போயிட்டு வந்துட்டேன்னா நம்ம நினைச்சு பார்ப்போம். அப்ப இது யாரு சாங்ஷன் பண்ற? இந்த சூப்பர் சோல் உள்ள இருக்கிற சூப்பர். இட் ரியலைசஸ் நம்ம என்ன ஆசைப்படுறோம்னு அது பார்த்துட்டு இருக்கு. தென் த மோட்ஸ் கேரி திங்ஸ் ஆன். இந்த சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அது ஹெல்ப் பண்ணி அந்த இது காரியத்தை நிறைவேற்றுறது. திஸ் இஸ் நாலேஜ் இன் த மோட் ஆஃப் குட்னஸ். இதுதான் நமக்கு வந்து ஆக்சுவல் இது புரிஞ்சுக்கணும். சூப்பர் சோல். அப்புறம் ரோல் ஆஃப் த சோல் என்னது? இனிஷியேட்ஸ், ஒன்லி வேலை பண்றதுக்கு தூண்டுதல். ரோல் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் என்னது? ஃபெசிலிட்டேட்டர், அது ஹெல்ப் பண்றது. மெட்டீரியல் நேச்சர்னா இப்ப மழை, காற்று இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணும், நம்மளோட இது ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு அதே ஹெல்ப் பண்றது. ரோல் ஆஃப் த லார்ட் சாங்ஷன், அது வந்து உள்ள பரமாத்மா இருக்கிற என்னது? சாங்ஷன் பண்ணுவார். ஓகே உனக்கு அந்த ஆசையா, நமக்கு தகுதியை பார்த்து சாங்ஷன் பண்றோம், தகுதி இல்லைன்னா ஒன்றும் பண்ணாது பேசாம. அப்புறம் இக்னோரன்ஸ் பிவில்டர்ஸ், யார் இது புரிஞ்சுக்கலையோ அந்த மாதிரி அறியாத்தனத்துல இருக்கிறவங்க வந்து குழம்பி போயிருப்பாங்க. நாதத்தை கஷ்யசித் பாபம் ந செய்வ சுக்ருதம் விபு அஜ்ஞானே நாவிருத்தம் ஞானம் தேன முக்கியந்தி ஜந்தவக. இது ஒரு அர்த்தம் தான். யாருக்கு வந்து இதோட வந்து அறிவு இல்லாதக்கு இருக்காங்களோ அவங்க வந்து குழம்பி போயிடுவாங்க. நம்மளும் இன்னும் இப்படிலாம் படிச்சு இன்னும் நம்ம குழம்பிதான் இருப்போம். ஸோ கம்பேரிங் சோல் அண்ட் சூப்பர் சோல். சோல் என்ன பண்ணுவோம்? இட் இஸ் இட்டர்னல், அழிவே கிடையாது. நம்ம தான் அந்த சோல், நமக்கு தான் அழிவே கிடையாது. எப்ப நம்ம பிளிஸ்ஃபுல்லா இருக்கோமா அப்ப நம்ம ஏன் அழறோம்னா அது அறியாத்தனத்தினால அழறோம், அறியாத்தனத்தினால நம்ம துக்கப்படுறோம். இல்லாட்டா நம்மளோட ஒரிஜினல் நேச்சர் என்னது? பகவானோட நேச்சர் தான். பகவான் இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. எப்போது பகவானை வந்து அது மூஞ்சியெல்லாம் இப்படி வச்சுக்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போமா? கிருஷ்ணரோட இல்ல, எப்பவும் சந்தோஷமா. சோ கிருஷ்ணாவோட என்னெல்லாம் குணம் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, கொஞ்சம் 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 இருக்கு நம்ம கிட்டயும். So we are always blissful but suffers when covered by மாயா. நம்ம அறியாத்தனம், இந்த மாயா பிரகிருதியில வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த குணங்கள்லாம் நம்மள அஃபெக்ட் பண்றதுனால நம்ம அதனால அவதிப்படுறோம். அப்புறம் காக்னிசன்ட் ஆஃப் ஹிஸ் பாடி, புரிய மாட்டேங்குது, அது மறக்கிறது. இந்த பாடி இந்த பாடியில இருக்கிறதுனால அது வந்து என்னது தப்பா நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த பாடி தான் நாம அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். அணு அட்டாமிக் அப்படின்னா சின்ன அளவு. எப்படி நம்ம ஆத்மா எவ்வளவு சின்னது நான் சொன்னேன் இல்லையா நேற்றும், 10,000 பகுதி, அந்த தலைமுடியோட நுனி பாகத்தை 10,000 பகுதியா கட் பண்ணி அதுல ஒரு பாகம், அது அவ்வளவுதான் அந்த சைஸ். இப்ப அணு மாதிரி தான். அணுனா என்னது? அட்டாமிக் சைஸ். அவ்வளவு சின்னதுதான் அந்த சோலோட சைஸ். ஹேஸ் மைன்யூட் இண்டிபெண்டன்ஸ். இப்ப சொன்னேன் ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு பகவான், இண்டிபெண்டன்ஸ் கொடுத்திருக்கா டு டிசையர் but is dependent upon super soul to fulfill desires. நம்ம ஆசைப்படலாம், ஆசைப்படுறதெல்லாம் நம்மளால நடக்குமோ? நடக்காது. ஆனா சூப்பர் சோல் சாங்ஷன் பண்ணும். அப்ப நீங்க சொல்ற போல கெட்டதெல்லாம் ஆசைப்படுறதுன்னா எப்படி சாங்ஷன் பண்றதுனாக்கா, ஓகே அதை பட்டுக்கோ, உனக்கு கொலை பண்ணணும் ஆசை இருக்கு, கொள்ளை அடிக்கணும் ஆசை இருக்குன்னா அவன் ஆசை பண்ணிட்டே இருப்பான். சரி, உனக்கு அப்ப அதோட என்ன நடக்கணுமோ அதோட ரிப்பர்கஷன், அதோட இஃபெக்ட் என்ன ஆகுமோ அதை நீ அனுபவிக்க போறே. ஜெயில போடுறதோ அதெல்லாம் நீ அனுபவிக்க போறே, அப்படி தெரியும், சூப்பர் சோல் தெரியும். ஆனா இவன் ஆசைப்படப்பட சரி இப்ப உன்னோட அந்த பீரியட் ஸ்டார்ட் ஆக போறது, கஷ்டம் ஆரம்பிக்க போறது, இந்த அப்போ கொள்ளையடி கொலை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறது. அப்பதான் சாங்ஷன் பண்றது. இவன் பண்ணவும் செய்யறான், அதோட வந்து பிரதிபலனும் அவன் வந்து ஜெயில போடுறாளோ ஓட்டவர், அதெல்லாம் நடக்கும். அப்ப பகவான் வந்து உள்ள உட்காந்துட்டு இல்ல நல்லது கையை பிடிச்சு இல்ல நீ நல்லதுதான் பண்ணணும் கெட்டது பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே மாட்டேன். நம்ம கெட்டதுக்கு ஆசைப்பட்டோம்னா கெட்டது நடக்கும். அப்ப சூப்பர் சோல் என்ன வேலை அவருக்கு?
அதுவும் இட்டர்னல் தான். எவர் இட் இஸ் தேர் எவ்ரிவேர். எல்லாரோட உடம்புலயும் அதே சூப்பர் சோல் தான் இருக்கு. blissful always, he is also, that super soul is also blissful. நக்க சந்தோஷமா இருப்பார். above the three modes. அந்த சூப்பர் சோலுக்கு சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஒன்னும் பாதிப்பு கிடையாது. அவர் அதை விட தாண்டி இருக்கிறவர். cognizant of all bodies, எல்லா பாடிஸ்லயும் அவர் நிறைஞ்சிருக்கார். உங்களோட உடம்புல எந்த பரமாத்மா, அதே பரமாத்மா தான் எங்களுக்குள்ள இருக்கார். அதேதான் எல்லா உலகத்தை, எல்லா ஜீவ, எந்த ஜீவன் லிவிங் என்டிட்டி இருக்கோ, எறும்புல இருந்து ஆனை வரைக்கும் எல்லா ஜீவனுக்குள்ளேயும் அந்த அதே பரமாத்மா 400 ஃபார்ம் அவர் தான் இருக்கார். 4 கை ரூபத்துல அவர் இருக்கார். விபு அப்படின்னா பெரிய ஆம்னிஷியன்ட் அவர். இது நம்ம அணுனாக்கா அவர் எப்படி விபு, விபுனா ஃபுல் உலகம் ஃபுல்லா பரவி இருக்கு அவரோட இது. அவரே பரவி இருக்கார். அந்த மாதிரி கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் அவருக்கு வந்து ஒன்னும் பந்தம் கிடையாது. அவர் டோட்டலி சூப்பர் சோல் இஸ் இண்டிபெண்டன்ட் ஆஃப் டேக்கிங் எனி டிசிஷன். அந்த மாதிரி. ஓகே, செக்ஷன் 4க்கு வந்தாச்சு நம்ம இப்போ. 5.17 இருந்து 5.26. Okay, liberation by focus on the super soul. One who in knowledge devotionally fixes his consciousness on the super soul and remains materially equipoised attains liberation in the near future. என்னது சொல்லிருக்கு? இந்த knowledge, என்ன knowledge? devotional serviceல நம்ம மனசுல வச்சு, ஆனா என்ன தெரிஞ்சிருக்கணும்? fixes his consciousness on the super soul. உள்ள ஒரு சோல் இருக்கு, நமக்குள்ள ஒரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம என்ன செயல் பண்ணாலும் அது பார்த்துட்டு இருக்கு, சாட்சியா இருக்கு. திருத்தனமா நான் என்னத்தையோ சாப்பிட்டுட்டேன், பகவானுக்கு அர்ப்பணிக்காம சாப்பிட்டுட்டேன்னா அவர் பார்த்துட்டு பாவ செயல் பண்ணிட்டு இருக்கா, இந்த கணக்கு எழுதியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாவ கணக்குல ஒண்ணு ஆட் ஆயிடும். அதனால எதுவுமே நமக்கு என்ன சொல்லியிருக்கோ விதிமுறைப்படி அது போலதான் இருக்கணும். and remains materially equipoised. materially equipoised என்னது? சுகம் துக்கம் எது வந்தாலும் equipoised, ஒன்னத்துலயும் அதுல அஃபெக்ட் ஆகாம நாலேஜ் இருக்கணும். சூப்பர் சோல் இருக்கு, அதுவும் நான் நாலேஜ் இருந்து மெட்டீரியலி ஒண்ணு அஃபெக்ட் ஆகாம ஈக்விபாய்ஸ்டா இருந்தாக்கா அந்த மாதிரி ஆளு அட்டைன்ஸ் லிபரேஷன் இன் தி நியர் ஃபியூச்சர். சீக்கிரமா அவருக்கு வந்து முக்தி கிடைச்சிடும். நம்ம இருக்கிற உலகத்திலேயே, நம்ம வீட்டிலேயே இப்ப இருக்கோம், அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா என்னது, நம்ம பாடியை விட்டு சோல் வெளியில போறது வரைக்கும் மெடிடேட் பண்ண வேண்டாம். நம்ம இருக்கிற நாள்லயே பாடியோட சோல் இருக்கு இல்லையா, அப்பவே நம்ம வந்து நல்ல முக்தி அடைஞ்ச அந்த நிலைமையில இருப்போம். எந்த நேரம் சந்தோஷமா இருக்கும். நெக்ஸ்ட் 5.17. எஸ், யார் எடுக்கிறா மாதாஜி? திரும்பி ஐ திங்க் துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பிரபுஜி படிக்க போறீங்களா? இந்த பிரபுஜி இருக்காரு, பழனிசாமி பிரபுஜி படிக்கிறீங்களா? அவர் பேச மாட்டேங்க. சுபத்ரா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, துர்கா மாதாஜி. துர்கா மாதாஜி இருக்கலாம். எஸ் மாதாஜி. படிங்க 17. எஸ் மாதாஜி. தத் புத்யாஸ் தத் ஆத்மனாஸ் தன்னிஷ்ட தத்பராயணா கச்சாந்தி புனராவృத்திம் அப்புனராவృத்திம் ஞான நிர்தூத ஞான நிர்தூத கல்மஷாஹ. ஹரே கிருஷ்ணா. மீனிங் ஜி கல்பனா மாதாஜி படிங்க. எப்போது யார் படிக்கிறா? எப்போது ஒருவனது புத்தி எஸ் மாதாஜி படிக்கிறேன். எப்போது ஒருவனது புத்தி, மனம், நம்பிக்கை, புகழிடம் என அனைத்தும் பரத்தில் நிலைநிறுத்தப்படுகிறதோ அப்போது பூரண ஞானத்தினால் அவன் தனது கலகங்களிலிருந்து முற்றிலும் தூய்மையடைந்து விடுதலை பாதையில் நேராக முன்னேறுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So when one's intelligence, புத்தியால, மைண்டால, மனசால, faith, நம்பிக்கையால, and refuge என்னது? சரணடைகிறது. are all fixed in the supreme, full பகவான் ஐக்கியம்னா என்னது? இந்த மாதிரி மனசார, புத்தியால, நம்பிக்கையால அப்படி சரணடைஞ்சிட்டோம்னா என்னது? then one becomes fully cleansed of misgivings through complete knowledge. அவருக்கு வந்து எல்லா நாலேஜ், இந்த ஆக்சுவல் நாலேஜ் என்னதோ அது ஃபுல்லா அது வந்து அது கிடைச்சு வந்து full cleansed தூய்மை ஆயிடுறார். and thus proceed straight on the path of liberation. அந்த மாதிரி ஆள் எப்படி நம்ம லிபரேஷன் இது முக்தி அடையிற அந்த பாத்துல போயிட்டு இருக்கார். அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாம் 5.18. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நெக்ஸ்ட் ஜி கல்பனா மாதாஜி படிங்க. எஸ் மாதாஜி.
வித்யா வினய சம்பன்னே பிரம்மணே கவி அஸ்தினி கனிச சுனி சைவ சுபாகேச பண்டிதாக சமதர்ஷினஹ. அடக்கமுள்ள சாரி அந்த ஸ்வபாகே சனா அண்ட் நாட் சைவ படிங்க மீனிங் படிங்க. அடக்கமுள்ள சாது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள அந்தணன், பசு, யானை, நாயை தின்பவன் இவர்களை எல்லோரையும் சமநோக்கில் பார்க்கின்றான். சோ இந்த மாதிரி நல்ல புத்தியில இருக்கிறவ எப்படி இருப்பான், நல்ல ஞானம் பெற்றவ இருப்பா, அவ மூஞ்சில அவ்வளவு சாந்தம் இருக்கும். ஏன் எல்லாரையும் ஒரே மாதிரி அவர் பாப்பாராம். The humble sages by virtue of true knowledge. அந்த மாதிரி ட்ரூ நாலேஜ் கிடைச்சவரோட மூஞ்சி எப்படி இருக்கும், அவர் வந்து எல்லா மூஞ்சி மாத்திரம் இல்ல, அவர் எல்லாரையும் சமமா பாவிப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த மாட்டுலயும் சரி, he has a equal vision, see with equal vision or learned and gentle brahmana. இந்த ஒரு பிராமணா இருக்கார், ஜென்டில் அண்ட் லேர்னர் பிராமணா இருக்கா, அவரை பார்க்கும்போது எவ்வளவு பவ்யமா பாக்குறாளோ அதே பவ்யமா இந்த பசுமாடியும் பாக்குறான், அதே பவ்யமா இந்த நாயும் பாக்குறான், எலிபெண்டையும் அதே மாதிரி பாக்குறான். இது ஆன பாகன் யாரு எலிபெண்ட் ஓட்டின்னு போறா அவன். அப்புறம் இந்த சண்டாளன்னு சொல்லுவான், டாக் ஈட்டர்னு இங்கிலீஷ்ல கொடுத்துருக்கு, அவுட்காஸ்ட், தட் இஸ் இந்த மலைவாசி சொல்லுவாங்க, இந்த படிக்காதவாளா இருப்பாளே என்ன சொல்லுவாரு வேர்டு உண்டு. சோ அந்த மாதிரி உள்ளவாளையும் ஈக்குவலா பாக்குறா. அவள்லாம் ஒண்ணும், ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லா இதுலயும் ஒரு சோல் இருக்கு. பகவான் இந்த 4 ரூபத்துல உள்ள சூப்பர் சோல் இஸ் தேர் இன் கவ், இஸ் தேர் இன் லேர்னர் பிராமணா, இஸ் தேர் இன் எலிஃபென்ட் ஓட்டுறவர், இந்த இது நாய், அப்புறம் இது இந்த லோகாஸ் இதுவா இருப்பாலே என்னது காட்டுவாசியா, காட்டு மலை பிரதேசம் அந்த மாதிரி. இல்ல டாக் ஈட்டர்னா மாதாஜி புலையன்னு சொல்லுவா தமிழ்ல, புலையன் புலையன் இருக்காளா அது மாதிரி. அப்ப அந்த மாதிரி எல்லாரையும் வந்து சமமா பார்க்கப்பட்டவன். ஏன்னா அவருக்கு தெரியும் எல்லாரும் ஹிருதயத்திலையும் பகவான் சூப்பர் சோல் உட்கார்ந்து இருக்காரு, பரமாத்மா இருக்காருன்னு அவர் பாக்குறான். யாரு நிஜமா உள்ள நாலேஜ் நல்லா தெரிஞ்சவா அந்த மாதிரி இருப்பார். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தி. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? எஸ், situated in Brahman. When one fixes his consciousness on the super soul, his intelligence, mind, faith and refuge are focused. எப்போ ஒருத்தன் வந்து பகவான் இந்த 4 ரூபா சூப்பர் சோல் பரமாத்மா ரூபத்தை வந்து நல்லா புரிஞ்சுட்டு இருக்காரோ, அவரோட எப்படி இருக்கும், அவரோட மைண்ட் இருக்கட்டும், அவரோட புத்தியா இருக்கட்டும், நம்பிக்கையா இருக்கட்டும், எல்லாம் இதுல சரணடைகிறது ஃபுல் ஃபோக்கஸ்ட் இன் பகவான். அவருக்கு வந்து எல்லாம் சமமா தெரியலாம். He is free from doubts because he has knowledge of 3 doors. அவருக்கு வந்து ஒரு டவுட்டும் கிடையாது, யாரையும் வந்து பேதப்படுத்தி பார்க்கவும் மாட்டார் அவருக்கு, ஏன்னா அவருக்கு ஃபுல் நாலேஜ் இருக்கு. He sees that the super soul is sanctioning but impartial. அவருக்கு தெரியும் சூப்பர் சோல் தான் சாங்ஷன் பண்றது, ஆனா யாருக்கும் வந்து இது பார்ஷியாலிட்டி எல்லாம் கிடையாது. நமக்கு if we deserve we will get it, அந்த மாதிரி பகவான் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் நம்பிக்கை. He sees with equal vision because he has knowledge that he is not this body and knowledge of the super soul. Super soul னு ஒண்ணு பரமாத்மா எல்லாரோட உடல்லயே இருக்கான்னு அவருக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. அண்ட் அவருக்கு இதுவும் தெரியும், நம்ம வந்து எல்லாருமே இந்த உடல் வேற வேற உடல் தான் இருக்கே தவிர எல்லாருக்குள்ளயும் அந்த பரமாத்மா இருக்கு. எல்லாம் அவர் வந்து பாக்குறது, நம்மளை பாக்குறா போல பாக்குறாரு. ஆனா அவரை யார கவனிக்கிறார், உள்ள இருக்கிற பரமாத்மா தான் எல்லா ரூபத்தையும் அவர் பாக்குறாரு. அந்த மாதிரி ஞானிகள். Okay, so such people are called, they are all in Brahman stage. அந்த Brahman stageல அவர் இருக்காங்க. Okay, next 18 எடுங்க மாதாஜி. Next யாரு? जी कल्पना माता जी कपरम एम कल्पना वा हरे कृष्णा இருக்கே மாதாஜி. யாரு? எம் கல்பனா அடுங்க. பிரபுஜி படிப்பாருன்னு வெயிட் பண்ணேன். பிரபுஜி ஃப்ரீயா இருக்கார தெரியாதே, அவர் அப்போ ஃப்ரீயா இருந்தார். சரி மாதாஜி. 18 பேசுவார் அவர், நீங்க அடுங்க. சரிங்க மாதாஜி. வித்யா வினய சம்பன்னே பிரஹன்மானே 18 அது ஆயிடுச்சு. அது ஆயிடுச்சு. 18 தான் சொன்ன மாதிரி. சாரி 517 18 ஆயிடுது மாதாஜி. 19 sorry 19. இஹைவ தர்ஜிதஹ சர்கோ இஹைவ தர்ஜித சர்கோ ஏஷாம் சாம்யே ஸ்திதம் மனஹ நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம निर्दोषं हि समः तस्मात् ब्रह्मणि ते स्थिताः. தஸ்மாத் பிரம்மணி தே ஸ்திதாம். ஒருமையிலும் சமத்துவத்திலும் மனதை நிலைநிறுத்தியவர்கள் பிறப்பு இறப்பின் நியதிகளை ஏற்கனவே வென்றுவிட்டனர். பிரம்மனை போன்றே தோஷமற்று இருப்பதால்
அவர்கள் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவர்கள். ஹரே கிருஷ்ணா. Those whose minds are established in the sameness. அதான் சொன்னேன், இந்த மாதிரி ஞானிகள் எல்லாரையும் சேமா பாக்குறாரு, எல்லாரும் equanimity, எல்லாரும் ஈக்குவல், அந்த மாதிரி நினைக்கிறார். have already conquered the conditions of birth. அவர் ஆல்ரெடி என்னது, அவர் உடல்ல இங்க இருக்காரே தவிர அவர் ஆல்ரெடி அந்த கோலோக விருந்தாவனத்துல இருக்கிற அந்த ஸ்டேஜுக்கு போயாச்சு. அவர் இந்த பர்த் அண்ட் டெத்தோட அந்த இதுல இருந்து அவரை வந்து காங்கர் பண்ணிட்டாருன்னா என்ன அர்த்தம், அவருக்கு இனிமே இது டெத்தும் கிடையாது, உடம்பால விட்டு போறா இருக்கும், ஆனா அவருக்கு திரும்பி பர்த் கிடையாது, திரும்பி டெத், அந்த சுழற்சியில இருந்து விடுபட்டாயிடுச்சு அவர் அப்படின்னு. they are flawless, ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாத, லைக் பிரம்மன் ஸ்டேஜ்னா என்னது, ஒன்னும் தப்பு இல்லாம அந்த மாதிரி ஒரு பியோர் ஸ்டேஜ்ல போயாச்சு அவர். and they are already situated in பிரம்மன் ஸ்டேஜ் அப்படின்பா. அந்த பிரம்மன் ஸ்டேஜ் அவர் அடைஞ்சு விட்டார். ஆனா இங்க நம்ம இந்த உலகத்துல தான் இருக்காரு, ஆனா அவரோட எண்ணம் எல்லாம் இப்படி இருக்கிறதுனால அவர் வந்து பிரம்மன் ஸ்டேஜ்க்கு போயாச்சு. எஸ், 5.20 எடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? நான் படிக்கிறேன் மாதாஜி. நிவேதிதாவா? ஆமா மாதாஜி. நா பிரஹ்ருஷ்யேத் பிரியம் பிராப்ய நோத்விஜேத் பிராப்ய சாப்ரியம் ஸ்திரபுத்திர் அசம்மூடா பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதஹ. எவன் ஒருவன் விரும்பியவற்றை அடைவதால் மகிழ்வும் விரும்பாதவற்றை பெறுவதால் துயரமும் அடைவதில்லையோ, எவன் ஒருவன் ஸ்திர புத்தியுடனும் மயங்காமலும் இறை விஞ்ஞானத்தை அறிந்தவனாகவும் உள்ளானோ, அவன் ஏற்கனவே பிரம்மனில் நிலை பெற்றவன் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவளை பத்தியே திரும்பி இன்னும் நிறைய சொல்லிட்டே போறான். A person who neither rejoices upon achieving something pleasant, ஏதோ நல்லது கிடைச்சோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த மாதிரி இல்லாம, நார் லேமன்ஸ், ஏதாவது இழப்பு ஏதாவது இருந்தா கூட அவன் வந்து துக்கப்படாம, அப்பான் obtaining something unpleasant, ஏதாவது பிடிக்காதது ஏதாவது நடந்து கொடுத்து அதை நினைச்சுட்டு லேமன்ட், நான் என்னது அதை நினைச்சுட்டு அவன் வந்து வருத்தவும் பட மாட்டான், புலம்பி தள்ள மாட்டான், அந்த மாதிரி இருக்க. who is self intelligent, சொந்தமாவே அவர் நல்ல புத்திசாலி, அந்த இருந்து who is unbewildered, குழப்பம் இல்லாம, and who knows the science of God is already situated in transcendence. யார் இந்த பகவானோட இந்த ஞானத்தை பெற்றவன் அவன் ஆல்ரெடி டிரான்செண்டன்ஸ் அப்படின்னா என்னது, அந்த ஆழ்ந்த இது பகவானோட அந்த நிலைக்கு அவர் போயாச்சுன்னு அர்த்தம். அந்த மூணு நம்ம இது இருக்குல்லையா, மூணு இதோட சத்தகுணம், ரஜோகுணம், தமோகுணம், அதை தாண்டி பகவானோட நிலைக்கு போயாச்சு. 5.21 எடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? ஹரே கிருஷ்ணா. இதுல டைம் போறது. நெக்ஸ்ட் யாரு? அன்மியூட் பண்ணிக்கிறேன். நான் தான் மாதாஜி. மடமடான்னு எடுத்துருங்க. பாக்யஸ்பர்ஷேஷ அசக்தாத்மா வித்யாத்மனி யத்சுகம் சப்ரம்மயோக யுக்தாத்மா சுகம் அக்ஷயம் அஸ்னுதே. முக்தி பெற்ற ஆத்மா ஜட புலன் இன்பங்களால் கவரப்படுவதில்லை, ஆனால் சமாதி நிலையில் எப்பொழுதும் தன்னுள்ளே சுகத்தை அனுபவிக்கின்றான். இவ்விதமாக பரத்தை தியானிப்பதால் தன்னுணர்வு உடையோன் எல்லையற்ற சுகத்தை அனுபவிக்கின்றான். அந்த மாதிரி ஒரு லிபரேட்டட் பர்சன், அவருக்கெல்லாம் என்னது முக்தி கிடைச்ச இந்த உலகத்தை தான் இருப்பா அவ பாக்குறதுக்கு, ஆனா அவ வந்து மனசார எப்படி இருப்பா, லிபரேட்டட் பர்சன். இஸ் நாட் அட்ராக்டட் பை மெட்டீரியல் சென்ஸ். அவன் வந்து இந்த மாதிரி பேரு புகழுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டா. இப்ப இது ஒரு ஸ்டோரி இருக்கு, இவரோட இந்த கேரக்டர் எனக்கு மறந்து போயிட்டு. இவர் வந்து இது என்னது வைஷ்யாட்ட போறார், ஆனா அங்க போயிட்டு 2-3 நாள் இருந்துட்டு என்னது அங்கேயும் அவர் வந்து அஃபெக்டே ஆக மாட்டேங்கிறார், அவர் அவரோடய பிரம்ம நிலையிலேயே இருக்கார். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்கா. ஐ ஃபர்காட் தட் கேரக்டர்ஸ் நேம். அப்புறமா நான் ஸ்டோரி எல்லாம் அனுப்புறேன். மாதாஜி இது வந்து இந்த படம் வந்து நான் நினைக்கிறேன் இந்த நாமாச்சாரியார் இது சொல்லுவோம் இல்லையா, அவரோட கதை நினைக்கிறேன். ஹரிதாச தாக்கூர். அவரோடதுதான். அவரை வந்து மயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவளை அனுப்புறான். பட் ஆமா, அவரோட கிருஷ்ண அந்த இதுல நாமத்துல அவ மாறிடுறா கடைசியில. ஆமா ஆமா, அந்த முஸ்லிம் ராஜா வந்து அவளை அனுப்பிச்சு அந்த அவரோட இதை கெடுக்கணும் அப்படிங்க. ஏன்னா அவர் வந்து ஹரிதாச தாக்கூர் வந்து ஒரிஜினலி முஸ்லீம் அவர், ஆனா வந்து அந்த மாதிரி வரும் கதை. நான் அனுப்புறேன், எனக்கு அது ஏதாவது ரிட்டர்ன் ஏதாவது கிடைச்சுன்னா. சோ இதனால என்னன்னாக்கா சச்ச லிபரேட்டட், எந்த நேரம் பகவானோட தியானத்தை இருக்கிறவாள் என்னது, இஸ் நாட் அட்ராக்டட் டு மெட்டீரியல் சென்ஸ். கண்ணாலையும் சரி காதாலையும் சரி ஏதாவது பார்த்தோன்னா they don't get affected, but is always in trance. அவர் எப்பவுமே பகவானோட தியானத்தை என்ஜாயிங் த பிளஷர் வித்தின். அதோட பகவானத்தோட தியானத்துல இருக்கிறதே பெரிய பிளஷர், அதுல ரொம்ப சந்தோஷம் இருக்கிறது.
In this way, the self-realized person enjoys unlimited happiness, for he concentrates on the supreme. பகவானை பத்தி தியானம் பண்ணி இருக்கிறது அதை விட சந்தோஷம் வேற உலகத்துல வேற ஒண்ணுமே கிடையாது. அதை அனுபவிச்சு பாக்குறவாளுக்கு தான் தெரியும். நாம ஜபம் பண்றவாளுக்கு தெரியும். நாம ஜபம் பண்ண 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 அதுல ஒரு ஆத்ம திருப்தி வந்து இன்னும் பண்ணலாமா ஆனா வேற வேலை இருக்கேன்னு பண்ணாம போறா. நிறைய நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால வேலை பண்ண வேண்டியிருக்கு. ஆனா அதுல ஒரு கண்ணை மூடின்னு பண்ணும்போது என்ன, ஆஹா இன்னும் 2 மாலை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். So it is always better to be in that stage. Yeah, 5.22 யார் எடுக்கறாங்க மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. அடுங்க சார். ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. கிருஷ்ண மாதாஜி. So அது மாதிரி intelligent person does not take part in the sources of misery. இதான் துக்கம் வந்தாலும் என்னது, அது வந்து ரொம்ப பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறான். which are due to contact with the materials. துக்கம்ங்கிறது என்னது, நம்ம இந்த உடம்பால நான் அனுபவிக்கிறது தான் துக்கம். அப்ப நாம் தான் உடம்பையே நான் மறந்துதானே இருக்கேன். அப்ப எனக்கு என்ன துக்கம் வரப்போகுது, அந்த மாதிரி லெவல்ல இருக்க. O son of Kunti, such pleasures have a beginning and an end. ஒரு துக்கம்னு வந்தா ஆரம்பிச்சிருக்கா துக்கம், அப்ப அது ஒரு முடிவும் இருக்கும். அதே போல ஒரு சந்தோஷம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கா, ஒரு மொபைல் வாங்கினோமா ஒரு சந்தோஷம், அப்ப அந்த சந்தோஷத்துக்கு ஒரு முடிவும் இருக்கும். அந்த மொபைல் 4 வாட்டி கீழே விழுந்தாக்கா கண்ணாடி எல்லாம் போயினா அது போகும். சோ எதுவுமே ஒரு சுகம்னு வந்தா அதுக்கு ஒரு முடிவு உண்டு, துக்கம்னு வரம் வந்ததுன்னா அதுக்கு ஒரு முடிவு உண்டு. So such pleasures have a beginning and an end, and so the wise man does not delight in them. அதனால அவ வந்து பெருசா இதை ஒன்றும் பாராட்டிக்க மாட்டான். இதெல்லாம் நடக்கும் அதனால என்ன அப்படின்ட்டு அவளுடைய பிரம்ம நிலையில இருப்பாங்க. Okay. 5.23 ஏனுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? நாதா மாதாஜி. ஷக்னோதி ஹைவய சோடும் பிராக்ஷரீர விமோக்ஷனாத் காம க்ரோதோத்பவம் தேகம் சயுக்த ச சுகி நரஹா. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீங்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொண்டு காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவனாவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So before giving up this present body, finally நம்ம இந்த பாடியை விட்டுட்டு தானே போறோம் ஃபைனலா. So அது பண்ணறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம், if one is able to tolerate the urges of the material senses and check the force of desire and anger. பாடியை விட்டு போற டைம்ல நம்ம வந்து வேற ஒண்ணும் ஆசைப்படாம பகவானையே நினைச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகும், he is well situated and he is happy in this world. நம்ம வந்து இப்ப we know our date of birth நமக்கு எப்ப நம்ம போறோம் தெரியுமா, ஆனா போகும்போது நல்லா சந்தோஷமா இருக்கேன். நான் இப்ப படக்குன்னு விழுந்தா போச்சு, அந்த மாதிரி போறவள எவ்வளவு பேர் இருக்கா, தூக்கத்துல இருந்து செத்து போறவள எவ்வளவு பேர் இருக்கா. அதனால எந்த நேரமும் பகவானோட தியானத்துல இருக்கணும். If one is able to tolerate the urges of the material senses, நல்லா ருசிக்கணும், நல்லா பார்க்கணும், நல்லது சாப்பிடணும், இந்த urgeல இருந்து கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறோம். Check the force of desire and anger. அவளுக்கு என்ன கண்ட்ரோல்ல இருக்கும், ஒரு ஆசைப்படுறதுலயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும், கோவத்திலயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அவன் வந்து he is well situated and is happy in this world. வந்து போனப்புறம் அடுத்த ஜென்மத்துல தான் நல்லதா இருக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த ஜென்மத்திலேயே இருக்கிற வேர்ல்டுலயும் அவன் வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன்னா he is controlling all, he is able to tolerate. அதான் இந்த ஒரு போர்டு போட்டுருக்கு, டாலரேட். என்ன சுகம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் டாலரேட் பண்றான், இதுவும் கடந்து போகணும், அந்த மாதிரி நினைச்சுருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட். So and how long do I have to tolerate? Finally இப்போ எவ்வளவு நாள் தான் எனக்கு இறுதி காலம் வர வரைக்கும் அப்ப நான் இவ்வளவு நாள் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு 24 and 26 அதுவும் பகவான் கொடுத்திருக்காரு. Until one must tolerate the then one must tolerate the urges of the sense conditions. மஞ்சுளா மாதாஜி எல்லாரும் மியூட்ல இருக்கலாம். ஓகே, so எது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணணும் சென்ஸை, then one must tolerate the sense urge of the senses to be யாரோட சத்தம் until the death of the body. எது வரைக்கும் இருக்கணும், நம்ம இந்த பாடி விட்டு இந்த சோல் பிரியறது வரைக்கும் அந்த மாதிரி இருக்கணுமா. அப்பதான் நம்ம வந்து பூர்ண சந்தோஷ நிலையில இருக்கும் சொல்லிட்டு அர்த்தம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட். Where one gets the strength to tolerate the sexual urges. எங்க இருந்து நமக்கு அப்ப இந்த இது என்னது
ஸ்ட்ரென்த் சொல்லுவா இந்த தைரியம் இல்ல ஸ்ட்ரென்த் இந்த இந்த அர்ஜு பலம் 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 இந்த பலம் நமக்கு எங்க இருந்து கிடைக்கிறது? இதெல்லாம் சென்ஸ்னா கண்ணால பாக்குறது அனுபவிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம மயங்கி போயிடும். அதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணனா அந்த பலம் நமக்கு எங்க இருந்து கிடைக்கும்? பை ஃபோக்கஸிங் இஸ் ஹாப்பினஸ் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் கோஸ் இன்வர்ட். உள்ளனா என்னது? பகவான் தான். பகவான் உள்ள பரமாத்மா இருக்க. பகவானை நினைச்சுட்டு லயிச்சுட்டு நம்ம ஒரு காரியம் பண்ணும்போது என்ன, இந்த வெளியில உள்ள இது மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் காட்சி நன்னா இருக்கே, நல்ல நுகர்த்துக்கு நல்ல ஒரு இது இருக்கு, வாசம் இருக்கே, நல்ல சாப்பாட்டு கண்ணுக்கு தெரியறது, நல்ல ருச்சியா இருக்கு, அதுல இன்ட்ரெஸ்ட் போகுது. அப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த பலம் வந்துடும் டு கண்ட்ரோல். அந்த மாதிரி நமக்கு ஸ்ட்ரென்த் வந்துடும். So he engages in purifying his external activities by working for the benefit of others. Then one is assured liberation. என்ன பண்றான்? அவனோட is engaged purifying the நம்மளோட இதெல்லாம் சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி எதுக்கு பண்றான்? உன்னோட தாளுக்கு வேண்டி உழைப்போம். எனக்குன்னு ஒண்ணும் இல்ல, ஆசை இல்ல, உன்னோட தாளுக்குனே நான் பகவானுக்கு வேண்டி மெயினா பகவானுக்கு வேண்டி பண்ணுவேன். அந்த மாதிரி பண்றோம் என்னது? Then one is assured of liberation. அவனுக்கு முக்தி நிச்சயம். அடுத்த ஜென்மத்துல இப்பவே நமக்கு முக்தி தான். நம்ம இருக்கிற உலகத்தையே நம்ம முக்தியா முக்தி பெற்று இருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் எடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யாரு? மஞ்சுளா மாதாஜி. படிச்சாச்சா? மஞ்சுளா மாதாஜி. மாதாஜி. யோந்த சுகாந்தரோ ராமஹ ததோத்த்யோஜி தேவஹ சயோகி பிரம்ம நிர்வாணம் பிரம்மபூதோ திகச்சதி. எவன் ஒருவன் தனக்குள் சுகமாக உள்ளானோ, தனக்குள் செயல்பட்டு இன்புறுகின்றானோ, தனக்குள் பார்வையை செலுத்துகின்றானோ, அவனே உண்மையில் பக்குவமான யோகியாவான். அவன் பரத்தில் முக்தி பெற்று பரத்தையே அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. So one whose happiness is within, ஹரே கிருஷ்ணா மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணிடுங்க. So யாரு உள்ளூர ஹாப்பியா இருக்கானோ, who is active and rejoices within, மனசார அவன் உள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அது வெளியிலேயே தெரியும், முகத்திலயும் தெரியும், அவன் பண்ற செயல்லயே தெரியும். உன்னைக்கு நம்மளோட ரியாக்ஷனுக்கு வேண்டி வெயிட்டே பண்ண மாட்டான். நான் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கேன், அப்ப நான் ஏதாவது செஞ்சு உனக்கு அதனால சந்தோஷம் வந்துதா, நம்ம மூஞ்சியை பார்த்துட்டு உனக்கு சந்தோஷம் கிடைச்சதா அவன் எதிர்பார்க்கவே மாட்டான். எனக்கு சந்தோஷம், நான் பண்ணினேன். அவன் ஏதாவது பஜனை பண்ணாலும் சரி, இல்ல எப்படி ஒரு செயல் பண்ணினா அவன் பிகாஸ் இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி, அவன் அந்த செயல் பண்ணிட்டு இருப்பான். And he is always rejoices within. அவர் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமா இருக்கார். And whose aim is inward is actually the perfect mistake. என்னது இன்வர்ட்னா? என்னது? உள்ள இருக்கிற பரமாத்மா அவர் சந்தோஷமா வச்சிருந்து அவர் தன்னையே சந்தோஷமா வச்சுக்கும் போது என்னது? அவர் தான் கிரேட்டஸ்ட் யோகி. பர்ஃபெக்ட் மிஸ்டேக். He is liberated in the supreme and ultimately he attains the supreme. அவர் இப்ப இருக்கிற இதுலயே அவர் அந்த சுப்ரீம் அடையறதுக்குள்ள எல்லா தகுதியும் இருக்கு. அவர் ஆல்ரெடி முக்தி பெற்ற மாதிரி தான். அண்ட் இந்த பாடியை விட்டு போகும்போது எங்க இருக்கும்? எங்க போவோம்? டெஃபினட்டா கோலோக பிருந்தாவன் நம்ம இதுக்குள்ள இப்படி காட்டுற இவருடைய ஹிருதயத்துல எப்போ அந்த கிருஷ்ணர் வாசம் இருக்கு. அதையே உள்ள அவர் அவளையே அனுபவிச்சு, இந்த கிருஷ்ணரையே அனுபவிச்சுட்டு when he does everything he is very happy. அந்த மாதிரி இருக்கும்போது என்னது? டெஃபினட்டா இந்த பாடியை விட்டு போகும்போது அவருக்கு திரும்பி முக்தி பெற்றவர் தான். அவருக்கு திரும்பி இந்த லைஃப் டெத் அந்த சைக்கிள்ல சுழற்சியில வரமாட்டார். 5.25 யார் எடுக்கிறார் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. திரும்பி துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இவ பங்குக்கு நிமிஷம் திரும்பி ஒரு வாட்டி கேட்டுறேன். சுபத்ரா மாதாஜி பங்கேற்கிறா? சுபத்ரா மாதாஜி என் பழனிசாமி பிரபுஜி. சுபத்ரா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக் இப்ப கையில இல்ல மாதாஜி. ஓகே ஓகே. இல்ல நான் சான்ஸ் கொடுக்கலான்னு வரக்கூடாது. எல்லாரும் மாதாஜிக்கு எங்களை எல்லாம் கண்டுக்கிறதே இல்ல, அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிதான் திரும்பி திரும்பி இல்ல இல்ல உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் மாதாஜி. பழனிசாமி பிரபுஜி நான் கேட்டுன்னு தான் இருக்கேன், அவரும் ஒன்னும் பதில் சொல்ல மாட்டேங்கிறார். ஓகே, அப்புறம் துர்கா மாதாஜி வருங்க. ஹரே கிருஷ்ணா. பிரம்ம நிர்வாணம் ரசயா கிருஷ்ண கல்மாஷா க்ஷீண கல்மஷாஹ க்ஷீணத்வைத யாத்மனா சர்வபூத ஹிதேரதா. மிஸ்டேக்ஸ் வருது மாதாஜி கொஞ்சம் நல்லா. நீங்க இப்ப டிராவல்ல இருக்கீங்க, எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி. எனிவே படிங்க. யாரெல்லாம் சந்தேகத்தினால் எழும் இருமைகளுக்கு அப்பாற்பட்டுள்ளார்
பட்டுள்ளனரோ, மனதை உள்நோக்கி ஈடுபடுத்தியுள்ளனரோ, மற்ற உயிர்வாழிகளின் நலனிற்காக பாடுபடுவதில் எப்போதும் முனைப்புடன் உள்ளனரோ, எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டுள்ளனரோ, அவர்கள் பரத்தில் முக்தி அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதுல என்ன சொல்லிருக்கு? those who are beyond the duality. அதான் அந்த மாதிரி செயின்ட் மாதிரி உள்ளவா, they are beyond the dualities. again dualities என்னது? சுக துக்கம், இது என்னது, வெறுப்பு விருப்பு, இதுல இருந்தெல்லாம் விடுபட்டுடுவா. அவளுக்கு வந்து எல்லாமே சமமா இருக்கும். So that arise from doubts. டவுட் இருந்தா தானே எனக்கு பிடிக்குமா பிடிக்கலன்னு எல்லாம் நமக்கு தோணும் இல்லையா? ஒரு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபேக்ட்ஸ் எல்லாம் ஊடுருவி பார்த்து, இல்ல அதனால எனக்கு பிடிக்கல, இல்ல ஓ அப்படியா அதனால பிடிக்கல, அந்த மாதிரி எல்லாம் டவுட்டே கிடையாது. அதனால they are away from all the doubts. அதனால விருப்பு வெறுப்பு கிடையாது. அண்ட் சுக துக்கத்துக்கும் ஒன்னும் அவளுக்கு வந்து இதே தெரியாது. அவளுக்கு தெரியும் சுகம்னு வந்தா அது போகும், துக்கம்னு எது வருதோ அதுவும் போயிடும், அந்த மாதிரி தெரியும். So they are always equal-ஆ மனசார ஈக்குவலா இருப்பாங்க. whose minds are engaged with him. ஏன்னா அவர் வந்து உள்ளூர இருக்கிற பகவானையே நினைச்சுட்டே இருப்போம், தியானத்துல இருக்கு. அப்ப இந்த ஒரே உலகத்துல என்ன இருக்கோ, உலகத்துல என்ன இருக்கோ அதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. who are always busy working for the welfare of all living beings. மனசுல மாத்திரம் பகவான் நினைச்சுன்னு சும்மா தப்பஸ்ல உட்கார்ந்து இருக்க மாட்டான். ஆனா வெளியிலயும் எப்படி 300 லிவிங் பீயிங்ஸ்க்கு ரொம்ப இது ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிறவா, மனசாரியும் அவ வந்து சந்தோஷமா இருப்பா. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி 300 வேற உள்வாளும் நல்லா விருத்தி ஆனன்னு சொல்லிட்டு அவளுக்கும் எல்லாம் எடுத்து சொல்லி அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது, அண்ட் who are free from all sins. அந்த மாதிரி உள்ளவா எல்லா ஒரு பாவ செயல்ல இருந்து அவ பந்தப்படுத்தாம அவ வந்து அதுல இருந்து விடுதலையா இருக்கிறா. அச்சீவ் லிபரேஷன் இந்த சுப்ரீம். அவ பகவான் கிட்ட போறதுக்கு ஐக்கியம்னா இந்த முக்தி பெறறதுக்கு எல்லா தகுதியும் பெற்றவா. எஸ் 26 அடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் ஜி கல்பனா. எஸ் மாதாஜி. காமக்ரோத விமுக்தானாம் யதேனாம் யதசேதசாம் அபிதோ பிரம்ம நிர்வாணம் வர்த்ததே விதிதாத்மனாம். புலனிச்சையிலிருந்தும் கோபத்திலிருந்தும் விடுபட்ட தன்னுணர்வும் தன்னொழுக்கமும் நிறைந்த தொடர்ந்து முழுமைக்காய் பாடுபடும் சாதகன் விரைவிலேயே பரத்தில் விடுதலை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதா. those who are free from anger. அப்ப என்னது, அவனுக்கு ஒரு வேணும்னு எதிர்பார்க்க மாட்டேன், இஸ் ஆல்வேஸ் ஹாப்பி வித் இன். அந்த ஹாப்பினஸால ஒன்னொருத்தால ஹெல்ப் பண்றான். அப்ப என்னது, அவனுக்கு கோவம் வருது. கோவம் எப்போ வருது? நம்மளால ஒரு செய்கை பண்ண முடியல சொல்லிட்டு அந்த ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் இருக்கு இல்லையா? நம்மளால ஒருத்தன் வந்து வேலை கொடுத்துருக்கோம், அவன் ஒழுங்கா பண்ணலன்னா நமக்கு கோவம் ஏன் வருது? என்னால பண்ண முடியல, அவனை வச்சு பண்ணி வாங்கணும் பாக்குறேன், ஆனா அவன் பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு தப்பா ஏதாவது பண்ணா நமக்கு கோவம் வருது. நம்மளோட இயலாமை காரணம் தான் நமக்கு கோவமே உற்பத்தி ஆகுது. we are unable to train that person to do it properly. அந்த ஒரு ஆளுக்கு தெரியலன்னா எடுத்து சொல்லி புரிய வச்சு பண்றதுக்கு நமக்கு அந்த தகுதி இல்லை. அப்ப நமக்கு என்ன வருது? கோவம் தான் வருது. சோ நம்மளோட இயலாமை தான் இதுல மாறுறது, ஆங்கர், கோவத்துல மாறுறது. சோ those who are free from anger, அதுலயும் அவர் வந்து பந்தப்பட்டுக்க மாட்டார். அவர் வந்து கோபமும் கிடையாது. அண்ட் ஆல் மெட்டீரியல் டிசைர், என்ன ஒரு மெட்டீரியலி ஏதாவது வேணும்னு அதுலயும் ஆசை கிடையாது. செல்ஃப் ரியலைஸ், மனசுக்குள்ள பகவான் அந்த ஜென்ஷன்டே அதையே ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கிற செல்ஃப் டிசிப்ளின். செல்ஃப் டிசிப்ளின்னா காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துக்கிறது எல்லாம் அது சிஸ்டமேட்டிக்கா இருக்கும் அவரோட லைஃப்ல. அந்த மாதிரி இருக்கிறவா. அண்ட் கான்ஸ்டன்ட்லி என்டெவரிங் ஃபார் பெர்ஃபெக்ஷன். எல்லாமே நம்ம பண்றது எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கணும் அந்த மாதிரி எண்ணத்துல. ஆர் அஷ்யூர்ட் ஆஃப் லிபரேஷன் இந்த சுப்ரீம் இந்த வெரி நியர் ஃபியூச்சர். இந்த மாதிரி உள்ளவாள் யார் கோவத்தை கட்டுப்படுத்திட்டு மெட்டீரியல் டிசைர் ஆசைப்படாம செல்ஃப் ரியலைஸ், பகவானை நினைச்சு ஃபுல்லா ரியலைஸ் பண்ணிட்டு செல்ஃப் டிசிப்ளின். காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும்னா எதுக்குதான் வேணும், எனக்கே ஒரு நாளைக்கு பரவாயில்ல, ஏதோ ராத்திரி எங்கேயோ வெளியில போனோம், வந்தோம் 1 மணிக்கு தான் வந்தோம், 1:30 மணி 2 மணிக்கு தான் தூங்கினோம், எஸ் 4 மணிக்கு எழுந்திருக்க முடியாது, அது 1 நாள் 2 நாள் பரவாயில்ல. பட் அதர்வைஸ் என்னோட ருட்டீனே எப்படின்னா 4 மணிக்கு அலாரம் அடிக்கும், 4 மணிக்கு எழுந்திருக்க தான் வேணும், 4:15 4:30 நான் வந்து ஆரத்தி பார்ப்பேன். இது என்னோட லைஃபோட நான் சொல்றேன். ஆனா எல்லாரும் அதான் பண்ணணும்னு சொல்ல. நமக்கு இப்போ இஸ்கான்ல அந்த மாதிரி கொடுத்துருக்கா. சோ இட் இஸ் பெட்டர். நோ, அவ இஸ்கான்ல சொன்னா போலே நம்ம கேட்டு விடுறதுல என்ன தப்பு இல்லையே. அவ ஒரு பாத் போட்டு கொடுத்துருக்கா, இந்த பாத்துல நீங்க போகணும், அந்த பாத்துல நம்ம போக வேண்டாம். சோ அந்த இதெல்லாம் பார்த்து அந்த டைம்ல ஏதாவது நாம ஜபா பண்ணலாம். அப்புறம் நம்ம வீட்டு வேலையே இருக்கும், அது என்ன 5:15 முடிஞ்சிடும். 5:15 இருந்து நம்ம வீட்டு வேலை பண்ணலாம், இல்ல அதுக்கப்புறம் தூக்கம் வந்தோம்னா தூங்கிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்தை என்ன பண்ணணும்னா எங்களுக்குதான் வேணும். சோ செல்ஃப் டிசிப்ளின்டா இருப்பாங்க அவங்க, பண்ணணும்னா அது பண்ணியே தீருவாங்க அப்படி. அண்ட் கான்ஸ்டன்ட்லி என்டெவரிங் ஃபார் பெர்ஃபெக்ஷன், எப்போ பெர்ஃபெக்டா அது பண்ணி முடிக்கணும். அந்த மாதிரி உள்ளவாளுக்கு டெஃபினட்டா அஷ்யூர் ஆஃப் லிபரேஷன் இந்த சுப்ரீம் இந்த வெரி நியர் ஃபியூச்சர். சீக்கிரமே அவங்களுக்கு வந்து லிபரேஷன் கிடைச்சிடும், முக்தி கிடைச்சிடும். ஓகே, இப்ப நம்ம 5th செக்ஷன் வந்துட்டோம். லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகா. இது வந்து அடுத்த சாப்டரோட
கொஞ்சம் ஒரு இது மாதிரி ஸ்னிப்பெட் மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்னது பிராக்டிஸ் ஆஃப் அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகான்னு இந்த அஷ்டனா 8 அங்கம்னா தெரியும் நம்ம லிம்ஸ், அந்த மாதிரி 8 அங்கத்தையும் வச்சு எப்படி யோகா பண்ணணும் அப்படின்னு gives the same. அந்த மாதிரி பண்றவங்களுக்கு லிபரேஷன் கிடைக்குமா, யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு அவர் சொல்லிட்டு வர அந்த அஷ்டாங்க யோகா பண்றவங்களுக்கும் இல்ல முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது நெக்ஸ்ட் சாப்டர் டீடைலா கொடுத்துருக்கோம். இதுல என்ன கொடுத்துருக்கோம் பார்க்கலாம். எஸ், நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கல்பனா. அப்படிங்க கல்பனா, எம் கல்பனா. ஸ்பர்ஷான் ஹெல்ப் பண்ணுங்க மாதாஜி. ஸ்பர்ஷான் த்ருத்வா பஹிர்பாஹ்யாம் சக்ஷுஷைவாந்தரே சக்ஷுர்சைவாந்தரே ருவோஹ பிரணாபானௌ சமௌ கிருத்வா நாசாப்யந்தர சாரிணௌ யதேந்திரியமனோ புத்திர் முனிர்மோக்ஷபராயணः விகதேச்ச பிரயக்ரோதோ யசதா முக்த ஏவ சஹ. பொருள்: எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி இந்த அஷ்டாங்க யோகா எப்படி பண்றானா, ஷட்டிங் ஆல் தி எக்ஸ்டர்னல் ஆப்ஜெக்ட்ஸ். என்னெல்லாம் வந்து வெளி ஆப்ஜெக்ட் தெரியறதுக்கு என்னெல்லாம் இருக்கு, கண்ணால பாக்குறோம் வெளி ஆப்ஜெக்ட்ல என்னெல்லாம் இருக்குன்னு, காதால கேட்கிறோம், மூக்கால நுகர்றோம், வாயால சாப்பிடுறோம், இப்ப இந்த ஸ்கின்னு குடி எல்லாமே வெளி ஆப்ஜெக்ட வந்து அனுபவிக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்கு நம்மளோட. ஆனா அதெல்லாமே எப்படி ஷட்டிங்னா என்னது, க்ளோஸ் பண்றது. ஷட்னா என்னது, க்ளோஸ். சோ கீப்பிங் த ஐஸ் and vision concentrated. ஆனா என்ன பண்ணோம், கண்ணு வந்து மூடினாலே மனசுல ஓடிட்டு இருக்கும், வெளியில என்ன நடக்குது, சத்தம் வருது, அந்த மாதிரி இல்ல, மனசையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஆனா எங்க இருக்கணும்னா கான்சென்ட்ரேஷன் பிட்வீன் த 2 ஐப்ரோஸ், 2 புருவம் இருக்கு இல்லையா, அந்த புருவத்துக்கு நடுவுல அந்த கான்சென்ட்ரேஷன் வச்சு சஸ்பெண்டிங் த இன்வர்ட் அண்ட் அவுட்வர்ட் பிரெத்ஸ். மூச்சு இழுக்கிறதும் மேல இழுக்கிறதும் மூச்சு விடுறதும் அதுவும் வந்து சமநிலையில within the nostril சமநிலையில பண்ணிட்டு இருக்கணும். இது வந்து சஸ்பெண்டிங், இழுத்து பிடிச்சு இருக்கான். இப்ப இந்த பிக்சர்லயே பாக்கலாம், அவன் மூச்சை இழுத்து பிடிச்சுட்டு இருக்கான். மூச்சு விடவும் இல்ல, எடுக்கவும் இல்லை, எடுத்த மூச்சை அப்படியே வச்சுட்டு இருப்போம், இல்ல விட்ட மூச்சை அப்படியே விட்டு இருப்போம், உள்ள திரும்பி சுவாசிக்க வேண்டாம். அந்த மாதிரி இருந்து within the nostrils and thus controlling the mind. மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி, பக்கத்துல என்ன நடக்கிறது, என்ன எல்லாரும் பாக்குறாங்களா, அந்த ஒரு எண்ணமும் இருக்காது. மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி சென்சஸ் அண்ட் இன்டெலிஜென்ஸ், the transcendental is aiming at liberation. இந்த மாதிரி கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணிட்டு என்ன எய்ம் பண்றான், எனக்கு முக்தி வேணும் அதை நினைச்சுட்டே பகவான் நினைச்சுட்டு இந்த மாதிரி பண்றான். he becomes free from desire. அவனுக்கு அந்த மாதிரி உள்ளவனுக்கு ஆசை இருக்காது, பயம் இருக்காது, கோபம் இருக்காது. one who is always in the state is certainly liberated. இது அப்படியே உட்கார்ந்து இருக்கும். அதுல பாம்பு புத்து வருது, பக்கத்துல பூச்சி கடிக்கும், எல்லாம் வரும். ஆனா அது ஒன்னும் அவன் கண்டுக்காம இப்படியே உட்கார்ந்து அந்த மாதிரி ஆளுக்கும் முக்தி கிடைக்கும். ஆனா இது நம்மளால சாத்தியம் உண்டோ, இல்ல. நம்மளால இந்த மாதிரி எல்லாம் கீழே கரடு முரடா இருக்கிற இடத்துல உட்காரவே முடியாது. கொஞ்சம் ஒரு எறும்பு கடிச்சாலே ஐயோ அம்மான்னு ஓடிடுவோம். சோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமான, இதெல்லாம் எல்லா பாதையும் பண்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் முக்தி கிடைக்கும் சொல்லிட்டு பகவான் கொடுத்திருக்காரு. எல்லாம் பகவத்கீதால அந்த காலத்துல எழுதினதுதான். அப்ப நம்ம இதை படிக்கிறோம். லாஸ்ட் இது வந்தா செக்ஷன் 6 ஒரே இதுதான், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா அது 5.29. T is on the platform of liberation. எப்படி நமக்கு இது லிபரேஷன், இது முக்தியில வந்து நமக்கு எப்படி பீஸ், that is என்னது, நிம்மதி எப்படி கிடைக்கணும். A person in full conscious of Krishna attains liberation from the pangs of material miseries. ஆனா நம்மள மாதிரி உள்ளவாள என்னது, ஒரே இதுதான், நாம ஜபம் பண்ணலாம், பகவான் நிவேதியம் பண்ணலாம். இந்த ரொம்ப சிம்பிள். நமக்கு இந்த அஷ்டாங்க யோகாவும் சொல்லல, ஒண்ணும் சொல்ல, சும்மா நாம ஜபம் பண்ண. அதுக்குன்னு காலையில இது என்னது, குளிக்கணுமா அவசியம் இல்ல, ஈஸ்ட் பார்த்து உட்காரணுமா அவசியம் இல்ல, நடந்துட்டு பண்ணலாமா, ஏன்னா உட்கார்ந்துட்டு பண்ணும்போது எனக்கு தூக்கம் வரும், நடந்துட்டு பண்ணு, எங்க வேணா பண்ணலாம், தனியா பண்ணலாம், வீட்டுல இருக்கிற மனுஷா கூட பண்ணலாம், எல்லாம் எனிதிங் யூ கேன் டு. ஆனா நாம ஜபம் பண்ணலாம், கொஞ்சம் கான்சென்ட்ரேட், நம்ம சொல்றது காதால கேட்கணும். இது ஒண்ணுதான் அவங்க சொல்லியிருக்காங்க.
So a person in full conscious of Krishna, அவங்களுக்கும் நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கும் லிபரேஷன் டெஃபினட்டா கிடைக்கும் from the pangs of material. The material miseries இருக்கு இல்லையா, நம்ம மெட்டீரியல் என்னது இப்போ பௌதிக உலகத்தை என்னெல்லாம் நம்ம துக்கம் அனுபவிக்கிறோமோ அதுல இருந்து விடுதலை பெற்று நமக்கும் முக்தி கிடைக்கும் அப்படின்னு. இது வந்து லாஸ்ட் ஸ்லோகம். இது யார் எடுக்கிற மாதாஜி? நெக்ஸ்ட் நானே எடுத்துக்கிறேன். भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं ऋच्छति. என்ன சொல்றது? சாந்தி ருச்சதி. யா டெஃபினட்டா கிடைக்கும். எப்போ சாந்தி கிடைக்குமா? போக்தாராம் யஜ்ஞ தபசா, என்ன யஜ்ஞம் பண்ணாலும் அதெல்லாம் அனுபவிக்கிற யாரு? கிருஷ்ணா. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன யஜ்ஞம் பண்ணலாம்? கணபதி ஹோமம் பண்ணுவோம், நவகிரக ஹோமம் பண்ணுவோம், என்னெல்லாமோ பேர் இருக்கு. சுதர்ஷன ஹோமம் சொல்றான், என்னெல்லாமோ ஹோமம் பேர் இருக்கு. அது ஓகே, அந்த பேர்ல பண்றோம், கணபதிக்கு தான் பண்றோம். ஆனா அது கணபதியில இருந்து யாருக்கு போறது? கிருஷ்ணருக்கு தான் போறது. இது நம்ம அந்த தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம தெரிஞ்சுட்டு போக்தார் இது எல்லாம் அனுபவிக்கிற யாரு? Krishna. இந்த இதுல கொடுத்திருக்க the sages knowing me as the ultimate purpose of all sacrifices. என்ன sacrifice யஜ்ஞா தபஸ் பண்ணாலும் austerities பண்ணாலும் அது பகவான் கிருஷ்ணருக்கு தான் போய் சேர்றதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்புறம் சர்வலோக மகேஸ்வரம், இருக்கிற லோகத்துல எல்லாம் இருக்கிற மகேஸ்வரம். மகேஸ்வரனா இருக்கிற ஈஸ்வராலேருந்து அவர் தான் கிரேட் ஈஸ்வரா, மகா ஈஸ்வரா சொல்றையில அதுதான் மகேஸ்வரம். அதுல அது யாரு? கிருஷ்ணா. இதுவும் புரிஞ்சுக்கணும். So he is what? The supreme lord of all planets and demigods and the benefactor and well-wisher of all living entities. அடுத்தது சுஹ்ருதம் சர்வ பூதானம். பூதானம் என்னது? பூதம் இல்ல, இருக்கிற லிவிங் என்டிட்டிக்கு பூதானம் சான்ஸ்கிரிட்ல சார். அப்ப இருக்க சர்வ பூதானம்னா இருக்கிற எல்லா லிவிங் என்டிட்டிஸ். அது எறும்பா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், ஒரு சின்ன ஊர்ற புழுவா இருக்கட்டும், இல்ல பெரிய பெரிய அனிமலா இருக்கட்டும், இல்ல நம்மள மாதிரி இது 64 lakh ஸ்பீஷிஸ் இருக்கே, அந்த 64 lakh ஸ்பீஷிஸ்க்கு வந்து he is the best friend. சுஹ்ருதம் சர்வ பூதானம். பகவானை போல ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு வேற எங்கேயுமே கிடையாது. அப்போ எல்லா உயிர் வாழிகளுக்கும் பகவான் தான் சுஹ்ருதம். தட் இஸ் he is the best friend. ஞாத்வா மாம் சாந்தி. இந்த ஞானம் இருக்கிறவர்களுக்கு சாந்தி கிடைக்கும். சோ இது வந்து well wisher of all living entities attain peace from the pangs of material desires. misery sorry. இப்ப மெட்டீரியல் நம்ம பௌதிக உலகத்துல ஏதாவது மிசரி, ஏதாவது துக்கம் இருந்தாலும் அதுல இருந்து விடுதலை பெற்றுவோம். ஏன்? இந்த நாலேஜ் இருந்தா அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அது விடுதலை ஆயிடும். சாப்டர் 5 சம்மரி என்ன பார்த்தோம்? திரும்பி அப்ப பார்த்தோமே அதேதான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லோகால நிஷ்காம கர்ம ஈஸியர் than renouncing work. அடுத்தது பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்மா எப்படி பண்ணணும் பார்த்தோம். பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் நோயிங் த 3 டூவர்ஸ் அது பார்த்தோம். மூணு இது செயல் செய்யறவா யாருன்னு பார்த்தோம். லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். பகவான உள்ள இருக்கிற பகவான் இருக்காரு பரமாத்மா, அவரை நினைச்சுட்டு நம்ம வந்து நம்ம அதை நினைச்சு நம்ம அப்படி ஃபோக்கஸ் பண்ணிட்டு பண்ணும்போது நமக்கு முக்தி டெஃபினட்டா கிடைக்கும். லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகா பண்றவளுக்கு முக்தி கிடைக்கும். பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். எது நம்மள மாதிரி நாம ஜபா பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கிறவளுக்கும் டெஃபினட்டா பீஸ் கிடைக்கும். அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதுதான் லாஸ்ட். I just close this 1 minute. Stop share. Stop record.